சூரிய ஒளியை வந்து அதாவது உன்னிப்பாக நோக்கக்கூடியவர்கள் வந்து பகவானுடைய அதாவது பக்தி தொண்டுல வந்து ஆழ்ந்து செல்வதற்கான பாக்கியத்தை பெறுகிறார்கள். சூரிய ஒளியை பார்ப்பதற்கே வந்து அதாவது அவங்களால முடியாதவர்கள் வந்து எப்பொழுதுமே இந்த பௌதீக உலகத்துல இருக்கக்கூடிய செயல் ஈடுபட்டு இந்த சூரிய ஒளி, சூரிய வட்டம், சூரிய கிரகம், இந்த இது எல்லாத்துலயும் எக்ஸாம்பிள் வருது மாதாஜி நிறைய இடத்துல. ஆனா இந்த இதுல வந்து நம்ம பாக்குறது வந்து அதாவது உறுதியோடு நம்முடைய ஒளி மட்டும்தான். அந்த உறுதியை பற்றி நம்ம பார்க்கணும். ஒரு பக்தனுடைய உறுதி எப்படி இருக்கும்னா அதுக்குள்ளேயே வந்து சென்று அனைத்தையுமே தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற அந்த உந்துதல் இருக்கும் அவங்களுக்கு. மேலும் வந்து அவர்கள் வந்து உறுதியோடு பக்தி தொண்டை வந்து செய்வாங்க. அந்த நம்பிக்கை இருக்கும் இல்லையா, ஸ்ரத்தை இல்லையா. அதுதான் அத வந்து அப்ப நம்ம அந்த சூரிய ஒளிய இதை நம்ம பார்த்திருக்கோம் நிறைய பேர் இல்லையா. சூரியனை டைரக்டா பார்க்க மாட்டாங்க, சில பேருக்கு வந்து முடியாது, கண்ணுல தாரதாரையா தண்ணி வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு சிலருக்கு வந்து ஏத்துக்காது. அதாவது வயோதிகத்துல வர்றது வேற, ஆனா சிறு பிராயத்திலேயே வந்து பார்க்க மாட்டாங்க. கையை இப்படி எல்லாம் வச்சுட்டு பார்க்கணும், விரல இப்படி பார்க்க முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இளம்பையிலயும் சாயங்காலம் பார்க்கலாம் மாதாஜி, காலையிலும் சாயங்காலம் பார்க்கலாம். நம்ம எப்ப வேணாலும் பார்க்கலாம் மாதாஜி. அது பார்த்து பழகி இருக்கிறவங்களுக்கு அது சுலபமா இருக்கும் இல்லையா. எப்பயுமே பார்க்காதவங்களை வந்து சடனா நீங்க வந்து பாருங்க அப்படின்னாக்கா பார்க்க கூட முடியாது ஒரு சிலர். ஆமா, சில பேருக்கு பார்க்க முடியாது. ரொம்ப நேரம் ஒரு கொஞ்ச நேரமாவது பார்க்கலாம், ட்ரை பண்ண பார்க்கலாம். ஆனா ரொம்ப இது முடியலன்னா தண்ணி வரதான் வரும். அது வேற. அது நம்ம அது வந்து நம்ம வந்து டிஃப்ரெண்ட். பிசிக்கலி நம்மளால முடியாதப்ப அது வேற. ஆனா சில பேர் அதை பாக்குறதுக்கே வந்து அது சைடு, இப்ப நீங்க கார்ல போயின்னு இருக்கவங்க பாருங்க, சூரிய பிரகாசம் வந்து வரும், ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, அது அப்படியே வந்து இதை போட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. சோ என்ன அப்படின்னா அவங்களுக்கு அந்த பார்க்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி அவங்களுக்கு கம்மின்னு அர்த்தம் இல்லையா. காலையில மாதாஜி அது ஒரு 5 நிமிஷம் விடாம அந்த நிலா மாதிரி பாக்கணும் இல்ல மாதாஜி, பார்த்தா நமக்கு கண்ணுக்கு நல்லது இல்லைங்களா. கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சோ அப்படின்னா கண்ணுக்கு எப்படி நமக்கு வந்து அது ஒளி ஊட்டுகின்றதோ, நம்ம பார்க்கதற்கான பார்வையை வந்து நமக்கு பிரகாசப்படுத்துகின்றதோ, அது போலதான் பகவானுடைய உண்மையான அந்த நிலையை பற்றி நாம் உணரும் பொழுது நாம பக்தியில வந்து மேன்மேலும் முன்னேறி செல்ல முடியும் இல்லையா. சோ அதுல திளைக்க முடியும், ஒரு நிலைப்படுத்தி கொள்ள முடியும். இது வந்து இந்த ஓமையை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அதுதான் இந்த பக்கம் கண்ணை சுருக்கி பார்த்தோம்னா நிலா வடிவத்துல சூரியனை பார்க்க முடியும். பார்க்கணும், ஒரு 2 நிமிஷமாச்சு பார்த்தா நமக்கு நல்லது இல்லைங்களா மாதாஜி. ரொம்ப ரொம்ப நல்லது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டாக்டர் அட்வைஸே காலையில 9 மணி வரைக்கும் உட்காரலாம், ஈவினிங் 5 மணி மேல இருந்தா வைட்டமின் டி வந்து உங்களுக்கு வரும். டைரக்டா வைட்டமின் டி வந்து கம்பல்சரியா சொல்றாரு. ஏன் மாத்திரை எப்படி மாதாஜி சொல்றீங்க சொல்லுங்க. காலையில அந்த 7 மணில இருந்து ஒரு 8க்குள்ள அந்த சூரியன் உதயமாகறதுல இருந்து ஒரு 8க்குள்ள நம்ம பார்க்கலாம். அதுக்கு மேல நம்ம போக கூடாது. பிகாஸ் ஏன்னா அப்ப அல்ட்ரா வயலட் ரேஸ் தான். அதுக்கப்புறம் வந்து மத்தியான வெயில் எல்லாம் போனீங்கன்னாக்கா ஸ்கின் இதெல்லாமே வரும். அது வேற. அது போய் ஈவினிங் வந்து சந்தியா காலம், அதாவது 4:30 5 மணிக்கு மேல விட்டமின் டி வெயில்ல உடம்பு காட்டினா கூட நல்லது இல்லீங்களா மாதாஜி. ஆமா ஆமா, அப்ப அந்த உடல்ல வந்து அந்த விட்டமின் டி வந்து தானா அப்சர்வ். விட்டமின் டி வந்து நம்ம மாத்திரையில எல்லாம் எடுத்துட்டா பிரயோஜனமே கிடையாது. இட் ஷுட் பி டைரக்ட்லி ரிசீவ்ட் ஆக்சுவலி. அதுக்குதான் நம்ம வந்து வாக்கிங்கு காலையில வந்து வெயில்ல வந்து, அதாவது அந்த காலத்துல எல்லாம் வீட்டு முன்னாடி கோலம் போடுறது இதெல்லாம் கூட பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, கிளீன் பண்றது எல்லாம் வெளியில எதுக்குன்னாக்கா இன்டைரக்ட்லி நமக்கு எல்லாருக்குமே ஆரோக்கியம். மாதாஜி அந்த 4:30 மணி 5 மணிக்குள்ள ஏஞ்சி வாசல் தெளிச்சு கோலம் போட்டா அந்த ஓசோன் அந்த காற்று படுறது கூட நல்லது தானே மாதாஜி, உடம்புக்கு நல்லதுதான். பட் என்னன்னா அந்த சமயத்துல வாக்கிங் போறதை விட இந்த 7 மணிக்கு மேல வாக்கிங் போறதுதான் ரொம்ப நன்மையான ஒரு இது. நம்ம வாக்கிங் போறதுக்கு கூட ஒரு டைம் இருக்கு மாதாஜி. ஒண்ணு காலையில 7ல இருந்து 10க்குள்ள, அதுக்குள்ளதான் போகணும். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து அந்த சந்தியா காலத்துல வந்து போகலாம். அது தவிர்த்து நம்ம வந்து இருட்டின பிறகு அதுக்கப்புறம் இல்லைன்னா அர்லி மார்னிங் 4 மணிக்கு ஒண்ணு சேஃப்டி ப்ராப்ளம், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து அந்த காலகட்டத்துல போகும்போது நமக்கு பாடி வந்து அவ்வளவா அதாவது பிளெக்சிபிலிட்டி இருக்காது. காலையில நம்ம என்னதான் ஆக்டிவா இருந்தாலுமே அந்த ஃபாஸ்ட்னஸ் போகும்பொழுது அங்கங்க நமக்கு வந்து புடிச்சுக்கிற மாதிரி இருக்கும். வெயில் இருக்கும் பொழுது போகணும். ஸோ அதுதான் வாக்கிங். ஸோ வாக்கிங். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன்.
எஸ், வாழ்க வளமுடன். தேங்க்யூ மாதாஜி. சேம் டு யூ. மாதாஜி இன்னைக்கு டில் ஈவினிங்கா மாதாஜி ஃபாஸ்டிங்? டில் ஈவினிங் வரைக்கும் ஃபாஸ்டிங் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முடியாதவங்க நல்லா, அதாவது நார்மலான உணவை சாப்பிட்டு பகவானுக்கு பக்தி செய்யுங்க. தவறு ஏதும் கிடையாது. ஓகே, பிரபுபாதரே சொல்லியிருக்கார், அதாவது சோகமா, அதாவது பசியோட படுத்து இருக்கிறத விட பக்தி செய்யாம சாப்பிட்டு பக்தி பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. அவர் ஏகாதசிக்கு அப்படிதான் சொல்லியிருக்காரு. ஏகாதசிக்கு வந்து ஏகாதசி அப்ப என்ன உணவு சாப்பிடணுமோ அதை சாப்பிட்டு அந்த ஃபுட்டை சாப்பிட்டுட்டு நீ வேலை செய், சேவை செய் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. மாதாஜி இப்ப 2 ஏகாதசியா மாதாஜி, என்னால விரதம் இருக்க முடியாம அப்படிதான் எதுவும் போடாம ரவையை கிளறி சாப்பிட்டுட்டு மாதாஜி. இருக்க முடியல, உடம்பு ரொம்ப முடியாம போயிட்டு விரதம் இருந்தேன். அத நைட்டு வந்து உப்புமா செஞ்சு சாப்பிட்டுட்டு வெங்காயம் நோ ப்ராப்ளம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. அதாவது அத்தகைய ஆகாரத்தை நாம எடுத்துக்கலாம், ஒன்னும் தப்பு கிடையாது. Fasting from grains. ஆமா, கிரெயின்ஸ் தான் சாப்பிடக்கூடாது. So you can do. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வாபதாண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीन बंधु जगतपते गोपेशा गोपिका कांत राध कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. तो இன்னைக்கு நரசிம்ம ஜெயந்தி. நாம அந்த நரசிம்ம ஜெயந்தி அத பத்தி பண்ணலாமா இன்னைக்கு, இல்லைன்னா நம்ம கண்டினியூ பண்ணலாமா? இது சாயந்தரம் 8 மணிக்கு வந்து அந்த மங்களாரத்திக்கு முன்னாடி அபிஷேகங்கள் ஆன பிறகு ராதிகா மாதாஜி வந்து நரசிம்ம ஜெயந்தி பத்தி கிளாஸ் எடுப்பாங்க. இந்த லிங்க்ல தான் நீங்க ஜாயின் ஆகணும். டெம்பிள் லிங்க்ல இருந்து இங்க வந்துட்டு இந்த கிளாஸ் முடிச்சுட்டு நீங்க மறுபடியும் போயிட்டு அங்க தரிசனம் எடுத்துக்கலாம், அதே பழைய லிங்க்குக்கு. ஓகே, ஸோ 7வது இது பாகவதம்ல 7வது கேண்டோல 6வது அத்தியாயமும் மற்றும் வந்து இது என்னது 9வது அத்தியாயம் இல்லையா? ஸோ பிரஹலாதா இன்ஸ்ட்ரக்ட் இஸ் டெமானிக் கிளாஸ் ஸ்கூல்மேட்ஸ். ஸோ தமிழ் வச்சிருக்கிறவங்க யாராவது இருந்தா தயவு செஞ்சு கொஞ்சம் வாசிங்க. சொல்லுங்க மாதாஜி. 7வது கேண்டோல 6வது அத்தியாயம் தமிழ்ல இருந்த வாசிங்க. எல்லாரும் ஒரு 2 பேராகிராஃப். ஓகே, இன்னைக்கு நம்ம வில் டூ த பிரஹலாத் மகாராஜ். சாரி, 6வது கேண்டோவா மாதாஜி? எஸ், 6வது கேண்டோ, சாரி 7வது கேண்டோ 6வது அத்தியாயம். ஓகே ஓகே, சாப்டர். சோ இந்த சாப்டர் வந்து மேலும் 9வது அத்தியாயம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். பிரஹலாத் பெஸ்ட் அமங் த எக்ஸால்டட் devotees. Okay. Yes. R. Vijaykumari Mataji, Hare Krishna. புக் எடுத்துட்டீங்களா மாதாஜி? புக் எடுத்துட்டேன், 6வது சாப்டர் எடுக்கிறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி நான் நரசிம்ம ஆரத்தி மட்டும் இன்னைக்கு சம்சாரதாவை விட நான் நரசிம்ம ஆரத்தி ஒரு வாட்டி பாடிடுறேன். ஓகே, நமஸ்தே நரசிம்மாயா, நமஸ்தே நரசிம்மாயா, பிரஹலாதலான தாயினே, பிரஹலாதலான தாயினே, இரண்யாகாஷி பூர்வக்ஷகா, இரண்யாகாஷி பூர்வக்ஷகா, சிலதங்கான காலாயே, சிலதங்கான காலாயே, இதோ நரசிம்மா பரதோ நரசிம்மா,
இதோ நரசிம்மா பரதோ நரசிம்மா ஏதோ ஏதோ யாமி ததோ நரசிம்மா ஏதோ ஏதோ யாமி ததோ நரசிம்மா பஹீர் நரசிம்மா ஹ்ருதயே நரசிம்மா பஹீர் நரசிம்மா ஹ்ருதயே நரசிம்மா நரசிம்மமதிம் சரணம் பிரபத்யே நரசிம்மமதிம் சரணம் பிரபத்தே தவ கர கமலவரே நாகாம் அத்புத சிங்காம் தலிதா ஹிரண்யகசுபு தானு பிருங்காணாம் கேசவதீர்த்தா நரஹரி ரூபா ஜய ஜகதீஷ ஹரே ஜய ஜகதீஷ ஹரே ஜய ஜகதீஷ ஹரே தவ கர கமலவரே நாகாம் அத்புத சிங்காம் தலிதா ஹிரண்யகசுபு தானு பிருங்காணாம் கேசவதீர்த்தா நரஹரி ரூபா ஜய ஜகதீஷ ஹரே ஜய ஜகதீஷ ஹரே ஜய ஜகதீஷ ஹரே ஜய நரசிங்கதேவ் ஜய நரசிங்கதேவ் ஜய நரசிங்கதேவ் ஜய நரசிங்கதேவ் ஜய பிரஹ்லாத் மகாராஜ் ஜய பிரஹ்லாத் மகாராஜ் ஜய பிரஹ்லாத் மகாராஜ் ஜய பிரஹ்லாத் மகாராஜ் ஜய ஜய பிரபுபாத் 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 ஜய ஜய பிரபுபாத் நிதாய் கௌர ஹரி போல் ஹரி போல் ஹரி போல் நிதாய் கௌர ஹரி போல். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே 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 நான் ஒருத்தரா சொல்றேன் ஒருத்தரா வாசிக்கணும். ஓகே அதனால வந்து நான் ஒருத்தருக்கும் சொல்றேன். முதல்ல வந்து இன்ட்ரோடக்ஷன் ஆர் விஜயகுமாரி மாதாஜி. ஓகே மாதாஜி, படிக்கிறேன் மாதாஜி. ஒரு நிமிஷம் இருங்க. 6வது சாப்டர் நம்ம அட்லீஸ்ட் 6வது சாப்டர்லாவது முடிக்கலாம். எல்லாமே ஒன்லி நீங்க டீடைல் படிக்க வேண்டாம். அந்த ஸ்லோகத்துல இருக்கக்கூடிய கருத்துக்கள் மட்டும் படிங்க போறோம். ஏன்னா ஸ்லோகம் வாசிச்சாலும் நமக்கு டைம் நிறைய ஆகும். ஓகே அதனால வந்து எஸ் படிங்க வாசிங்க. நான் வந்து ஓவரால் வந்து உங்களுக்கு நான் இது சொல்றேன் எக்ஸ்பிளனேஷன். ஓகே எஸ் எஸ். ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் 7 அத்தியாயம் 6 அசுர தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம். பிரகலாதர் தமது பள்ளி தோழர்களுக்கு செய்த உபதேசத்தை பற்றி இந்த அத்தியாயம் விவரிக்கிறது. பிரகலாதர் அசுரபுத்திரர்களான தன் தோழர்களுடன் பேசும் பொழுது ஒவ்வொரு ஜீவராசியும், குறிப்பாக மனிதர்கள் வாழ்வின் துவக்கத்தில் இருந்தே ஆத்ம ஞானத்தில் நாட்டம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். மனிதர்கள் குழந்தைகளாக இருக்கும் பொழுதே அவர்களுக்கு பரமபுருஷர் ஒருவரே அனைவராலும் வழிபடத்தக்க மூர்த்தி என்பது கற்பிக்கப்பட வேண்டும். பௌதீக சுகத்தில் ஒருவன் அதிக நாட்டம் கொள்ளக்கூடாது. மாறாக சுலபமாக அடையப்படக்கூடிய பௌதீக விஷயங்கள் கொண்டு ஒருவன் திருப்தி அடைய வேண்டும். ஒருவனது ஆயுள் மிகவும் குறுகியதாக உள்ளதால் அவன் ஒவ்வொரு நொடியையும் ஆன்மீக முன்னேற்றத்திற்காகவே செலவிட வேண்டும். இளமையில் பௌதீக சுகபோகங்களை அனுபவிப்போம். முதுமையில் கிருஷ்ண பக்தியில் ஈடுபடலாம் என்று ஒருவன் தவறாக நினைக்க கூடும். இத்தகைய பௌதீகமான சிந்தைகளால் பயனில்லை. ஏனெனில் வயதான பருவத்தில் ஒருவனை ஆன்மீக வழிமுறைகளை பயிற்றுவிக்க முடியாது. ஆகவே வாழ்வின் துவக்கத்தில் இருந்தே ஒருவன் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். ஸ்வரணம், கீர்த்தனம், விஷ்ணு இதுவே ஜீவராசிகளின் கடமையாகும். பௌதீக கல்வியானது இயற்கையின் முக்குணங்களால் அசுத்தப்படப்பட்டுள்ளது. ஆனால் மனித சமுதாயத்தில் மிகவும் தேவையாக உள்ள ஆன்மீக கல்வி உன்னதமானதாகும். நாரத முனிவரிடமிருந்து நான் உபதேசம் பெற்ற ரகசியத்தை பிரகலாத மகாராஜன் வெளிப்படுத்தினார்.
சீட பரம்பரையின் இடம்பெற்றுள்ளது. பிரகலாத மகாராஜனின் தாமரை பாதங்களுக்கு ஏற்றுக்கொள்வதன் மூலமாக ஆன்மீக வாழ்வின் சரியான மார்க்கத்தை புரிந்து கொள்ள முடியும். இத்தகைய செயல்முறையை ஏற்றுக்கொள்வதற்கு பௌதீக தகுதி முறைகள் தேவையில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அழகான இது இல்லையா? அதாவது இதுல என்ன ஓவராலா வந்து சொல்லப்பட்டிருக்குனாக்கா, வயதான காலத்தில் நாம பக்தி செய்து கொள்ளலாம். எஸ், இந்த கால ஜெனரேஷன் வந்து இப்படிதான் இருக்கு இல்லையா? சோ நீங்க எல்லாரும் கூட ஆண்டு அனுபவிச்சு இப்பதான் நீங்க வந்து என்ட்ரி ஆயிருக்கீங்க பக்தியில. இது எனக்கே சேம் ரிப்ளை வந்திருக்கு. அதனாலதான் நான் சொல்றேன். ஸோ ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் ஐ எம் டெல்லிங். ஸோ வயதான பிறகு நாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தகைய நிலை உண்டு. அதனால வயதான பிறகு நம்ம உடல் உபாதைகளை கவனிப்போமா, நம்முடைய சூழ்நிலைகளை வந்து நம்ம பராமரிப்பதை பற்றி கவனிப்போமா, இல்லை பக்தி தொண்டில் முழுமையாக ஈடுபட முடியுமா? கண்டிப்பா முடியாது. 5இல் வளையாதது 50இல் கண்டிப்பாக விளையாது. அதனால்தான் 5லே வளைய வைக்கணும் என்பதை பற்றி அதாவது ஸ்ட்ராங் இன்ஃபர்மேஷன் பிரகலாத் மகாராஜ் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த இடத்துல வந்து அவர் தன்னுடைய தோழர்களுக்கு இல்லையா, குருகுலத்துல வந்து தோழர்களுக்கு, சோ யாருடைய குருகுலம்? சுக்ராச்சாரியாருடைய பிள்ளைகள் இல்லையா, அவங்களோட குருகுலத்துலதான் வந்து கத்துக்கிறார். சோ அசுர குரு சுக்ராச்சாரியா அவருடைய பிள்ளைகள் அவரிடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அதாவது கல்வி முறை அந்த காலத்துல எல்லாமே அரசர்களுடைய பிள்ளைகள்லாம் குருகுலத்துக்கு போய் தான் கத்துப்பாங்க இல்லையா? சோ எல்லாமே போர் முனை எல்லாமே கத்துக்கிறது அங்கதான். சோ அவங்களுக்கு பயிற்சி எல்லாம் அளிக்கப்படுவதும் அங்கே இருந்துதான். சோ அதனால அத வந்து அந்த இடத்துல வந்து இவர் பக்தியை வந்து வெளிப்படுத்துகிறார். சோ தன்னுடைய தோழர்களுக்கு. சோ எப்பொழுதுமே நாம வந்து பகவானுக்கும் பகவானுடைய பக்தர்களுடைய பாதங்களில் நாம் தாழ்பணிந்தோம் என்றால் நாம வந்து நல்நிலை அடைவது என்பது, அதாவது இந்த பௌதீகத்திலிருந்து விடுதலை அடைந்து ஆன்மீகத்தின் தரப்பில் வந்து செல்வதற்கான மார்க்கமும் நமக்கு கிடைக்க பெறும். சோ இதுதான் இந்த பேராகிராஃப்னுடைய. எல்லாருமே மியூட்ல இருங்க, நானே உங்களை அன்மியூட் பண்ணி வாசிக்க வைக்கிறேன். ஐ எம் ஹம்பிளி ரிக்வெஸ்டிங் யூ. ஏன்னா கர்கர்கரன் சவுண்ட் வருது. தேங்க்யூ வெரி மச். எஸ். ஸோ இப்போ எத்தனை ஸ்லோகங்கள் இருக்கு இதுல? எஸ், 30 ஸ்லோகங்கள். 3 ஸ்லோகங்கள் வாசிங்க. ஓகே. எஸ், புஷ்ப மாதாஜி இந்த ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகாஸ் வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு மட்டுமா பொருளுரையை சேர்த்து வாசிக்கிறேன்? பொருளுரை வேண்டாம், பொருளுரை வேண்டாம். இந்த இது மட்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. பிரகலாத மகாராஜன் கூறினார், போதுமான அறிவுள்ள ஒருவன் வாழ்வின் துவக்கத்தில் இருந்தே, அதாவது இளம் வயதான குழந்தை பருவத்திலிருந்தே இந்த மனித உடலை பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுத்த வேண்டும். மற்ற எல்லா ஈடுபாடுகளையும் அவன் விட்டுவிட வேண்டும். கிடைத்திற்கரியதான இந்த மனித உடல் மற்ற உடல்களைப் போலவே நிலையற்றது என்றாலும் அர்த்தமுள்ளதாகும். ஏனெனில் மனித வாழ்வில் ஒருவனால் பக்தி தொண்டை செய்ய முடியும். மனப்பூர்வமாக செய்யப்படும் சிறிதளவு பக்தி தொண்டு கூட ஒருவருக்கு முழு பூரணத்துவத்தை அளிக்க வல்லதாகும். மனித பிறப்பானது ஆன்மீக உலகிற்கு திரும்பி செல்லும் வாய்ப்பை அளிக்கிறது. ஆகவே ஒவ்வொரு ஜீவராசியும், குறிப்பாக மனித உருவை பெற்றவர்கள், பகவான் விஷ்ணுவின் தாமரை பாதங்களில் பக்தி தொண்டாற்ற வேண்டும். பரமபுருஷராகிய பகவான் விஷ்ணு அனைத்து ஜீவராசிகளுக்கும் மிக பிரியமானவரும் உயிருக்குயிரான பரமாத்மாவும் உற்ற நண்பரும் ஆவார். ஆகவே இந்த பக்தி தொண்டு இயற்கையானதாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரகலாத மகாராஜன் தொடர்ந்து கூறினார், அசுர குடும்பங்களில் பிறந்த என் தோழர்களே, புலன் பொருட்களுடன் தொடர்பு கொள்ளும் இந்த உடலால் உணரப்படும் இன்பத்தை ஒருவனது முந்தைய கர்ம பலன்களுக்கு ஏற்ப எந்த உயிரினத்திலும் அடைய முடியும். எவ்வாறு துன்பம் தானாகவே அடையப்படுகிறதோ அவ்வாறே இன்பமும் அடையப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. அழகான விளக்க உரைகள் இல்லையா? ஒன் ஹூ இஸ் சஃபிஷியன்ட்லி இன்டெலிஜென்ட், அதாவது புத்தியுடைய மனிதன் இல்லையா? சோ அதாவது புத்தியுடைய மனிதன் என்றால் வைஸ்லி பர்சன், ஞானத்தோடு கலந்தவன். அப்படிப்பட்டவன் இந்த மனித உடலை வந்து உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். எப்பொழுது இந்த முதன்மை காலத்திலிருந்தே, அதாவது நம்ம தொடங்கக்கூடிய காலகட்டம், பிள்ளையாக இருக்கக்கூடிய அந்த பிராயத்திலிருந்தே அவன் வந்து, அதாவது சிறு பிள்ளையிலிருந்தே இந்த உடலை என்னோட என்னும் எந்திரத்துல இருக்கக்கூடிய ஆத்மா வந்து எப்பவுமே வந்து பக்தி பாதையில வந்து ஈடுபடணும்ன்ற அந்த உணர்வை வந்து அவன் வளர்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த மனித உடல் என்பது கிடைத்தற்கரிய பிறவி, இதை கொண்டுதான் நாம முக்தி அடைய முடியும்.
இந்த நிலையில் இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து மீண்டும் பிறவி எடுக்க முடியாத அத்தகைய நிலைக்கு நம்மளால இட்டு செல்ல முடியும். வேற எந்த பிறவி எடுத்தாலுமே நாம மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் அவதரிக்க வேண்டியது கட்டாயம். ஆனால் மனித பிறவி ஒன்றே மகத்துவமானது. ஏனென்றால் ஞானம் மற்றும் வந்து மனது வந்து நமக்கு வந்து பகவான் கொடுத்திருக்கார் இல்லையா? அந்த 6th சென்ஸ் என்பது மனிதர்களுக்கு மட்டும்தான் உண்டு, எக்ஸ்ட்ராவா நமக்கு கொடுத்திருக்கார். அதை அதனால்தான் நாம் எல்லாருமே கர்ம பலனுக்கு ஆட்கொள்ளப்படுகின்றோம். வேற எந்த ஜீவராசிக்குமே கர்ம பந்தனம் கிடையாது இல்லையா? ஏனென்றால் அவர்கள் இயற்கைக்கேற்றவாறு அவருடைய செயல்கள் எல்லாம் இந்த காலகட்டம் வரையும் நடந்துதான் இருக்கு. சோ அதாவது அதாவது செடி கொடிகளுக்கெல்லாம் நீர் தான் ஆகாரம் இல்லையா? அது இன்றைக்கு வரைக்குமே எப்ப பகவான் படைச்சாரோ அது நடந்துதான் இருக்கு. விலங்குகள் அந்தந்த உணவு பழக்கங்கள் இன்றைய வரைக்குமே நடந்து கொண்டிருக்கின்றது இல்லையா? ஆனா மனிதர்கள் நாம தான் வந்து நம்முடைய உணவு முறை, வாழ்க்கை முறை எல்லாவற்றையுமே நாம இந்த பௌதீக சுகத்துல வந்து நம்ம வந்து எல்லாம் மாற்றி அமைத்துக் கொள்கின்றோம். சோ எது உண்மையான சுகம் என்பதை கண்டறியாமலே நாம இந்த அதாவது டெம்பரவரியா இருக்கக்கூடிய சில காலம் மட்டுமே நாம சுகிக்கக்கூடிய அத்தகைய நிலைக்கு நாம அதாவது மனதால் ஈர்க்கப்பட்டு விடுகின்றோம். பக்தி தொண்டு தான் நமக்கு வந்து மேன்மையான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும் இல்லையா? ஈவன் ஸ்லைட் அமௌண்ட் ஆஃப் சின்சியர் டிவோஷனல் சர்வீஸ், அதாவது எப்படி நம்ம அனுமன் வந்து லங்கையை எரித்தார் இல்லையா? ராமரை திருப்திப்படுத்துவதற்காக அந்த சிறு முயற்சி பக்தியில வந்து பிற்காலத்துல நமக்கு ஒரு பெரிய ஆபத்துல இருந்து நம்மளை வந்து ரட்சிக்கும் இல்லையா? அதனாலதான் பக்தி என்பது சிறு பிராயத்துல வர வேண்டும், வயோதிக காலத்தில் அல்ல. வயோதிக காலத்தில் பக்தி வந்தால் நம்முடைய உடல் உபாதைகள், நம்முடைய பொறுப்புகளை எல்லாம் வந்து மேனேஜ் பண்ணி நம்மளால வந்து பூர்ணமான மனதோட பக்தி தொண்டு புரிய முடியாது. 5 வயதில் முதல் கொண்டே நாம பக்தியை வந்து கண்டிப்பாக செயல்படுத்த வேண்டும். அதுதான் மனித பிறவி எடுத்தனுடைய நோக்கமும் கூட இல்லையா? So human life offers one chance to return to இல்லையா? நமக்கு மட்டும்தான் பகவானுடைய திரு பாதங்களை சேர்வதற்கான மார்க்கம் இந்த மனித உடலுக்கு எடுத்த அந்த ஜீவன்களுக்கு மட்டும்தான் அந்த மார்க்கம் அமைய பெற்றிருக்கின்றது இல்லையா? The lotus feet of Lord Vishnu இல்லையா? பகவானுடைய திருப்பாதங்கள் எவ்வாறு திருத்தொண்டு புரிவதால் நாம பகவானுடைய திருப்பாதங்களை அடைய முடியும். This devotional service is natural. பக்தி சேவை என்பது இயற்கையிலே இருக்கக்கூடிய ஒன்று. நம்ம எல்லாருக்குமே அந்த பக்தி சேவை உண்டு. ஆனா அது வந்து மறைக்கப்பட்டிருக்கின்றது, மாயையால் மறைக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையான தொண்டு எது என்பதை நாம புரியாமல் இங்க வந்த இந்த டெம்பரரி விசிட்டை பர்மனன்ட் விசிட்டா மாத்திண்டு நாம இங்க இருக்கக்கூடிய உலகாயுத விஷயங்களில் நம்முடைய மனதை வந்து லயித்து இல்லையா? அதற்காக மட்டுமே நாம வந்து தொண்டு புரிந்து கொண்டிருக்கின்றோம். எஸ், அது வந்து எவ்வாறு நாம் செய்ய வேண்டும்? பக்தி கொண்டு செய்ய வேண்டும். அதுவும் நமக்கு ஒரு பக்தி கைங்கரியம் தான் இல்லையா? நம்முடைய பொறுப்புகள் அனைத்துமே நமக்கு வந்து பகவானுக்கு செய்யக்கூடிய கைங்கரியம் தான். நம்மளை இங்க அனுப்பி வச்சிருக்கார் அப்படின்னாக்கா நம்ம கேவலம் வந்து உட்கார்ந்துட்டு நம்ம வந்து ஜபம் மட்டும் பண்றது பெருசு கிடையாது. நம்முடைய பொறுப்புகளை நாம செவ்வனே செய்ய வேண்டும். சோ அதுல எவ்வாறு ஆற்ற வேண்டும்? பகவானை மையமாக வைத்து செய்ய வேண்டும். சோ அதுவும் வந்து பகவானுக்கு நாம் ஆற்றக்கூடிய திருத்தொண்டு என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் ஆற்றும் பொழுது அதுல நாம பக்குவத்தை அடைகின்றோம். ஏனென்றால் எதிர்பார்ப்புகள் இருக்காது இல்லையா? எதிர்பார்ப்புகள் அற்ற எத்தகைய ஒரு செயலும் அனைத்தும் பகவானுக்கு சமர்ப்பித்து செய்யப்படும் பொழுது நாம வந்து அதாவது கர்ம பந்தனத்திலிருந்து விடுபடுகின்றோம். சோ ஒருவர் கர்ம பந்தனத்திலிருந்து விடுபடும் பொழுது மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் பிறக்க முடியாத அத்தகைய நிலையை அவர்கள் வந்து அடைய பெறுவார்கள், எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால். ஓகே, சோ ரொம்ப முக்கியமானது இது. பிரகலாத் மகாராஜ் மேலும் வந்து என்ன எடுத்துரைக்கின்றார்? அதாவது பாத்தீங்கன்னாக்கா he is the master of soul இல்லையா? யாரு? பகவான் இல்லையா? happiness perceived with reference to that, இந்த புலன்களை கொண்டு நாம சுகிக்கின்றோம் இல்லையா? கண்ணால சிலதை பார்த்து நாம வந்து ரொம்பவுமே சந்தோஷப்படுறோம். அது ஆன்மீகமா இருக்கலாம், அதே மாதிரி பௌதிகமாக இருக்கலாம் இல்லையா? இந்த புலன்கள் அதாவது காது, அதுக்கப்புறம் வந்து கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், இவை எல்லாமே வந்து உபயோகப்படுத்தி நாம இந்த உடல் சுகத்தை மட்டும்தான் நாம வந்து அதாவது அதுலதான் நம்ம ஈடுபடுகின்றோம். ஆனால் அத்தகைய பௌதீக சுகம் வந்து நிலையற்ற சுகம் என்பது. இந்த புலன்களை நாம வந்து பியூரிஃபை பண்ணணும். அப்பதான் இது தெய்வீகமான புலன்களாக அது மாறும். சோ அப்போ நாம் ஆற்றக்கூடிய பக்தியும் வந்து பூர்ணத்துவம் அடையும். அதனால எஸ், புலன் நுகர்ச்சி என்பது மடைமாற்றிக் கொள்ள வேண்டும். நாம இந்த பௌதீக புலன்களாக நாம் இந்த புலன்களை கடைசி வரைக்கும் வச்சிருந்தா அதே புலனை நாம அடுத்த ஜென்மத்துல அடைய பெறுவோம்.
சோ எதுவரைக்கும் இந்த புலன்கள் பௌதீகத்திலே லயித்து செயலாற்றி கொண்டிருக்கின்றதோ, எதுவரைக்கும் இந்த கண்களை வந்து பகவானுடைய அவருடைய ரூபத்தை காண்பதற்கு பிரயத்தனிக்கவில்லையோ, எதுவரைக்கும் அவருடைய அதாவது ஆசிகளையும் பெறுவதற்கான முயற்சியும், மேலும் அவர் என்னெல்லாம் சொல்லிட்டு போயிருக்கார் இந்த பிரபஞ்சத்துல இல்லையா, அதாவது வேத சாஸ்திரங்கள் எல்லாமே பகவான் இருந்துதான் தோன்றியது. பகவத்கீதையில அவர் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்திருக்காரோ அதை கேட்பதற்காக இந்த செவிகளை நாம் வந்து உபயோகப்படுத்தவில்லையோ, அதை சொல்வதற்காக இந்த திருநாவை நாம் உபயோகப்படுத்தவில்லையோ, அவருடைய பிரசாதத்தை அதாவது அவருக்கு சமர்ப்பித்த உணவை வந்து பிரசாதத்தை வந்து அதாவது ஸ்வீகரிப்பதற்காக இந்த நாவை நாம் உபயோகப்படுத்தவில்லையோ, அவருடைய செயல்களுக்காக இந்த கைகளையும் கால்களையும் நாம் உபயோகப்படுத்தவில்லையோ இல்லையா, அவருக்கு சூடிய மாலைகளை நுகர்வதற்காக இந்த நாசியை நாம அதாவது உபயோகப்படுத்தவில்லையோ, அதுவரைக்கும் இது பௌதீக புலன்கள் தான். சோ எதுவரைக்கும் இத்தகைய செயல்களில் நவவித பக்திஸ்ல நாம் ஈடுபடாம இருக்கோமோ, அது வரைக்கும் இந்த புலன்கள் அனைத்துமே பக்குவமற்ற நிலையில்தான் செயல்படும். சோ எப்பவுமே அஜ்ஞானத்தில் இருந்து கொண்டு புலன்கள் தன்னிச்சையாக செயல்படுகின்றது. புலன் நுகர்ச்சிக்காக நாம் எப்பொழுதுமே வந்து நாம் ஈடுபடுத்தி கொண்டால் கண்டிப்பாக அஜ்ஞானத்தில் வாழ்கின்றோம் என்று பொருள். ஞானத்தின் தரப்பில் நாம் என்றைக்குமே நம்முடைய பாதையை நாம அமைத்து கொள்ளவில்லை என்றும் பொருள். இதை நாம அதாவது உறுதியா அண்ணா புரிஞ்சுக்கணும். இந்த சென்டென்ஸ் நம்ம அற்புதமா பார்க்கணும். இந்த இடத்துல ஹாப்பினஸ் பர்சீவ்டு வித் ரெஃபரன்ஸ் டு தி சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் by contact with the body can be obtained in any form of life இல்லையா. ஏன் நாமளும் உணவு உண்கின்றோம், அதே மாதிரி விலங்குகளும் உணவு உண்கின்றது இல்லையா. நாமளும் வந்து ஒரு தூங்குகின்றோம், விலங்குகளும் உறங்குகின்றது. நாமளும் இனவிருத்தி செய்கின்றோம், விலங்குகளும் இனவிருத்தி செய்கின்றது. அப்ப விலங்குக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இல்லையா. எந்த பிறவி எடுத்தாலுமே விலங்காக பிறந்தாலும் சரி நாம வந்து அதாவது ரீப்ரொடக்ஷன் எல்லாமே செய்யறது உண்டு இல்லையா. அப்படி இருக்கும் பொழுது மனிதனுக்கும் விலங்குக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன, அது புத்தி இல்லையா. அந்த புத்தியை வந்து நாம பண்படுத்த வேண்டும். ஒரு உயிர்வாழி இந்த பிரபஞ்சத்தில் மனித ரூபத்தை ஏற்கின்றான் என்றால் அவனுடைய தலையாய கடமை என்ன, முதலில் திருத்தொண்டு புரிவதுதான். எல்லாம் வல்ல இறைவனுக்கு திருத்தொண்டு. அந்த திருத்தொண்டு புரிவதால் யாருக்கு நன்மை, அந்த உயிர் வாழிக்குத்தான் நன்மை. அவன் நன்னிலை அடைந்து மீண்டும் இந்த துக்காலயம் அசாஸ்வதமான இந்த பிரபஞ்சத்தில் அவன் அவதரிக்காத நிலையை அவன் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நித்திய தொண்டு புரியக்கூடிய அத்திய பாக்கியத்தை அவன் பெறுவதற்காக அவன் முயற்சி செய்ய வேண்டும் இல்லையா. அக்கார்டிங் டு ஒன்ஸ் பாஸ்ட் ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் இல்லையா, அவனுடைய முந்தைய பலநோக்கு செயல்களால் இந்த பிறவியில் அவன் வந்து பலவிதமான கர்மங்களை அவன் அனுபவிக்கின்றான் இல்லையா. ஏன் நல்லவர்களுக்கெல்லாம் இப்படி கெட்டது வருகின்றது என்றது எல்லாத்தையுமே நம்ம வை குட் பீப்புள் சஃபர் ஆல்வேஸ் அப்படின்றத வந்து நாம பார்க்கின்றோம் இல்லையா. சோ நல்லவர்கள் எதற்காக வந்து கடினமான சூழ்நிலை, அவங்களுக்கு முந்தைய பிறவி வந்து அவர்கள் ஆற்றியிருக்கக்கூடிய கர்ம பலனை அவர்கள் இந்த ஜென்மத்தில் அவர்கள் அனுபவித்துதான் ஆக வேண்டும். இந்த ஜென்மத்தில் அவர்கள் ஆற்றிய நற்கர்மங்கள் வந்து அடுத்த பிறவி என்று இருந்தால் அதுல வந்து நன்மைகளை அவர்கள் அடைவார்கள் இல்லையா. அது எல்லாமே வந்து பகவான் ஹிருதயத்திலிருந்து நாம நினைக்கலாம். நமக்கு இருக்கக்கூடிய இந்த குறையுடைய புலன்களை வைத்துக்கொண்டு யாரும் நாம் செய்த தவறுகளை வந்து பார்க்கவில்லையே என்று நினைக்கலாம் இல்லையா. நமக்கு 4 விதமான குறைபாடுகள் உண்டு இல்லையா. மாயையில் சிக்கிக் கொள்பவர்கள் நாம, எதனாலும் ஈர்க்கப்படுவது இந்த புலன்கள் எல்லாம் அட்ராக்ஷன் இல்லையா. அதே மாதிரி வந்து சீட்டிங் ப்ரொபென்சிட்டி, அடுத்தவர்களை ஏமாற்றக்கூடிய குணம் நம்ம இடத்துல வந்து கண்டிப்பாக உண்டு இல்லையா. அடுத்து வந்து குறையுடைய புலன்களோட நம்ம எல்லாத்தையுமே புரிந்து கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு கிடையாது இல்லையா. இந்த விஷனே வந்து பர்ஃபெக்ட் விஷன் கிடையாது நமக்கு. அட்லீஸ்ட் 0.01%, அதாவது 1 டிகிரிஸ் வந்து வேரியேஷன் உண்டு, எப்போ எல்லாருக்குமே உண்டு இது. ஸோ அதனால நம்ம எப்பவுமே வந்து இந்த 100% பர்ஃபெக்டோட நம்ம இந்த புலன்களை படைக்கவில்லை. இந்த இம்பர்ஃபெக்ட் லோகத்துல எல்லாமே நம்ம வந்து எல்லாமே லிமிட்டட் வெர்ஷன் தான் நம்ம வந்து இருக்கிறது இல்லையா. பகவான் எல்லாத்தையுமே படைச்சிருக்கார், ஆனா எல்லாமே லிமிட்டட் வெர்ஷன் தான் நம்மளால உணர முடியும் இல்லையா. ஸோ இம்பர்ஃபெக்ட் சென்சஸ் இல்லையா, சீட்டிங் ப்ரொபென்சிட்டி இல்லையா. அடுத்து வந்து தவறு இழைப்பவர்கள். நாம் எப்பவுமே we are prone to do mistakes. தவறு இழைக்காத ஒரு மனிதனும் இந்த பிரபஞ்சத்தில் கிடையவே கிடையாது. ஆனால் தவறை உணர்ந்து மேலும் அதே தவறை ஆற்றாமல் இருப்பதற்கான அத்தகைய மார்க்கத்தை எல்லாம் வல்ல இறைவனிடத்துல நாம பிரார்த்தித்து கொள்ள வேண்டும் இல்லையா. சோ மனித உருவில் இந்த புலன் நுகர்ச்சி செயல்களுக்கு நாம முக்கியத்துவத்தை வந்து வழங்கக்கூடாது. பக்தி கொள்வதற்காகவும் வாரிசை பெறுவதற்காகவும் மேலும் தன்னுடைய பிள்ளைகளும் அதே பக்தி மையத்தில் செல்வதற்காக மட்டுமே அந்த புலன் நுகர்ச்சியை வந்து உபயோகப்படுத்த வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூட நமக்கு எடுத்துரைக்கின்றது இல்லையா. சோ அந்த ஒரு நிலையிலிருந்து நாம அதை வந்து மடைமாற்றி கொள்ள வேண்டும்.
சோ அதாவது அந்த உணர்ச்சி என்பது வர்றத வந்து நாம் எப்படி பக்தியின் தரப்பில் நாம மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். ஆசையை வந்து வெல்ல முடியாது. ஆசையையும் நாம வந்து மடைமாற்றி பகவானுக்கு திருத்தொண்டு புரிவதற்கான ஆசையை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். சோ ஆசை எல்லாத்தையுமே we need to transform it. ஒரு பௌதிகத்திலிருந்து ஆன்மீகத்திற்கு நாம எலிவேட் பண்ணிட்டே போகணும். once past fruitive actions such happiness is automatically behind without anywhere. இல்லையா? அதாவது எவ்வாறு நம்ம எந்த முயற்சியும் அடையாம நம்ம துக்கத்தை அடைகின்றோமோ அதே போன்றுதான் வந்து சுகத்தையும் அடைவோம். அதனால சுகமும் துக்கமும் இந்த பிரபஞ்சத்தில் எப்பொழுதுமே அதாவது விசிட் பண்ணினே இருக்கும் நமக்கு வாழ்க்கையில. இல்லையா? ஒரு புயல் அடிச்சா எப்படி வந்து இப்போ மழைக்காலம் வருது, இனிமே புயலும் வரும் இல்லையா? அதே மாதிரி வெயில் காலம் வரும்போது அதாவது கொளுத்தும். அந்த மாதிரிதான் ஒரு பருவ காலம் எவ்வாறு மாற்றத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றதோ அது போல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்து சுகமும் துக்கமும் வந்து கலந்து வந்துட்டே இருக்கும் ஆக்சுவலி. எஸ், நெக்ஸ்ட் வந்து பத்மா மாதாஜி வாசிங்க 4, 5, 6. சரிம்மா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புலன் நுகர்வுக்காக அல்லது பௌதீக சுகத்திற்காக பொருளாதார முன்னேற்றத்தை அடைய முயற்சிப்பதை நிறுத்திவிட வேண்டும். ஏனெனில் அது நேரத்தையும் சக்தியையும் மட்டுமே விரயமாக்குகிறது. அதனால் உண்மையான நன்மை இல்லை. ஒருவரது முயற்சிகள் கிருஷ்ண உணர்வை நோக்கி செலுத்தப்படுமானால் அவர் தன்னுணர்வு நிலையான ஆன்மீக படித்தரத்தை அடைவது நிச்சயம். பொருளாதார முன்னேற்றத்தில் தன்னை ஈடுபடுத்துவதால் இத்தகைய நன்மையை அடைய முடியாது. ஆகவே பௌதிக வாழ்வில் இருக்கும் பொழுதே பவம் ஆசிரித்தக நல்லதையும் கெட்டதையும் பகுத்தறியும் சாமர்த்தியமுள்ள ஒருவன் உடல் நலிந்து விடாமல் மன உறுதியுடனும் பலத்துடனும் இருக்கும் பொழுதே வாழ்வின் மிக உயர்ந்த இலக்கை அடைய பாடுபட வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் அதிகபட்சம் 100 ஆண்டு கால ஆயுள் உள்ளது. ஆனால் தன் புலன்களை அடக்க முடியாதவனுக்கு அதில் பாதி ஆயுள் வீணாக கழிந்து விடுகிறது. ஏனெனில் அவன் அறியாமையால் மூடப்பட்டு இரவில் 12 மணி நேரம் உறங்குகிறான். ஆகவே அத்தகைய மனிதனின் ஆயுள் 50 ஆண்டுகளே ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ மேலும் அந்த போன ஸ்லோகத்தினுடைய கண்டினியூவேஷன் இல்லையா? சோ முயற்சிகள் இந்த புலனுகர்ச்சிக்காகவும் பௌதீக லாபத்திற்காகவும் நம்முடைய புலன்களை நாம வந்து உபயோகப்படுத்துறது எல்லாமே வந்து இட் இஸ் எ வேஸ்ட் ஆஃப் எனர்ஜி அண்ட் டைம். நமக்கு தேவையானது என்ன? உணவு, இருக்க இடம் மற்றும் வந்து அதாவது அதுக்கு என்ன ஒரு சிறு நிலம், ஒரு பசுமாடுகள், இது இருந்தாலே போறோம். நம்ம இந்த ஜீவனை வந்து நிம்மதியாக கழித்து விடலாம். எல்லாருக்குமே இப்படிப்பட்ட ஆசை இருந்தால் இந்த பிரபஞ்சத்தில் வந்து எந்த குறையுமே இருக்காது. இங்கேயே நம்ம வந்து வைகுண்டத்தை காணலாம் இல்லையா? ஆனா அதற்கான பக்குவமான மனசு நம்ம எல்லாருக்குமே கிடையாது. ஏன்னா ஒரு வீட்டிலே எப்படி 5 விரல்கள் ஒன்று போல இல்லையோ ஒரே வீட்டிலேயே வந்து வெவ்வேறு விதமான கருத்துக்கள் இல்லையா? அக்செப்டன்ஸே இருக்காது. நமக்குள்ளேயே ஒரு ஈகோ, அதுக்கப்புறம் விதண்டவாதம், இது எல்லாமே நம்ம செய்யறோம் இல்லையா? சோ இஃப் ஒன்ஸ் என்டிவர்ஸ் ஆர் டைரக்டட் டுவர்ட்ஸ் கிருஷ்ணா, ஒருவருடைய முயற்சி அனைத்துமே கிருஷ்ண உணர்வில் பக்தி உணர்வில் வந்து மேம்பட்டு சென்றால் அவர்கள் தன்னுணர்வு பாதையில் வந்து முன்னேறி தான் யார் என்பதை உணர்ந்து பகவானுக்கும் தனக்கும் இருக்கக்கூடிய உறவு முறை என்ன என்பதையும் அவர்களால வந்து நன்னா புரிந்து கொள்ள முடியும். சோ there is no such benefit for engineering. ஆனா இத்தகைய நிலை வந்து எக்கனாமிக் டெவலப்மெண்ட் இல்லையா? அதாவது பௌதீகத்தில் ஈடுபட்டால் இப்படிப்பட்ட ஒரு ரியலைசேஷன் நமக்கு கண்டிப்பாக வரவே வராது இல்லையா? பவம் ஆஷ்ரிதாக, அதாவது வயலின், அதாவது நாம இந்த பௌதீகத்திலே இருக்கும் பொழுதே இல்லையா? சோ எ பர்சன் ஒரு உயிர் வாழியானவன், அதாவது பிரவிற்த்தி நிவர்த்தி இல்லையா? எது செய்யத்தக்கது எது செய்யத்தகாதது அப்படிங்கறதெல்லாம் எதையெல்லாம் நம்ம தவிர்க்கணும், எதையெல்லாம் நம்ம கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும், இது எல்லாத்தையுமே அவன் வந்து நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் வாழ்வினுடைய உயர்வான லட்சியம் என்ன என்பதையும் அவன் புரிந்து அவனுடைய செயல்பாடுகளை அவன் வந்து அதாவது எடுத்து செல்ல வேண்டும். So as long as the body is stout and strong and is not embarrassed by the dwindling இல்லையா? இந்த பிரபஞ்சத்துல நமக்கு எல்லாமே ஒரு மாதிரி ஏதாவது ஸ்விங் மாதிரி தான், ஒரு ஊஞ்சல். இப்ப ஊஞ்சல் என்னன்னாக்கா இப்படி போன ஊஞ்சல் கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்லி திரும்பி இப்படி வந்துதான் ஆகும். நீங்களா புடிச்சு நிறுத்தி வச்சிருந்தாதான் நிக்கும் அது. இல்லைன்னா நீங்க ஒரு முறை இப்படி தள்ளி விட்டாலே
அங்கே பின்னாடி சென்ற அந்த ஊஞ்சல் மீண்டும் முன்னுக்கு வந்துதான் ஆகும். அது போன்றதுதான் வாழ்க்கை. we are always dingling actually இங்க இல்லையா? so every human has maximum duration. நமக்கு 100 ஆண்டுகள். அதுல வந்து 12 மணி நேரம் வந்து இரவு, 12 மணி நேரம் பகல் இல்லையா? அந்த 12 மணி நேரத்துல வந்து நம்ம வந்து 50% ஆஃப் லைஃப் வந்து நம்ம வந்து தூங்கியே நம்ம வந்து கழிக்கிறோம் இல்லையா? சோ 12 மணி நேரம் வந்து வேஸ்ட் தான் நமது. சோ அப்போ இந்த மீதம் இருக்கக்கூடிய இந்த 12 மணி நேரம், அதாவது 50 ஆண்டுகள் நம்ம வாழ்க்கையில வந்து we should not lose. அதை வந்து ரொம்பவுமே பொக்கிஷமான காலகட்டம். ஒவ்வொரு நிமிஷம் கூட நமக்கு வந்து முக்கியத்துவம் இல்லையா? அதனால அதை எல்லாமே வேஸ்ட் பண்ணாம நம்ம பக்தியில வந்து நம்மளை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். சோ அதனாலதான் சிறு பிராயத்திலிருந்தே நாம வந்து பக்தி கொள்வதற்கு நாம முயற்சி செய்ய வேண்டும். எஸ், நெக்ஸ்ட் மல்லிகா மாதாஜி. எஸ், 7, 8, 9. மாதாஜி நான் படிக்கவே இல்லை மாதாஜி. சொல்றேன் மாதா, எல்லாரையுமே கூப்பிடுவேன். டோன்ட் வரி, ப்ளீஸ் வெயிட். சரி, நீங்க தான் வாசிச்சிருங்க. 7, 8, 9. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 7. எல்லோரும் குழப்பமடைந்த நிலையில் உள்ள குழந்தை பருவமான பால்ய வயதில் 10 ஆண்டுகளை கழித்து விடுகின்றனர். அது போலவே பிள்ளை பிராயத்தில் விளையாட்டிலேயே மேம் 10 ஆண்டுகள் கழிகிறது. இவ்விதமாக 20 ஆண்டுகள் வீணாக்கப்படுகின்றன. அது போலவே முதுமையின் இயலாமை நிலையில் பௌதிக செயல்களை கூட செய்ய முடியாமல் மேலும் 20 ஆண்டுகளை ஒருவன் வீணாக கழிக்கிறார். பதம் 8. மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்த முடியாதவன் தனியாத காம இச்சைகள் மற்றும் மிகுந்த அறியாமை ஆகியவற்றின் காரணத்தால் குடும்ப வாழ்வில் மேலும் அதிக பற்று கொண்டவனாகிறான். இத்தகைய அறிவிழந்த ஒருவனின் வாழ்வில் எஞ்சியுள்ள ஆண்டுகளும் வீணாக்கப்படுகின்றன. ஏனெனில் அந்த காலகட்டத்தில் கூட அவனால் தன்னை பக்தி தொண்டில் ஈடுபடுத்திக் கொள்ள முடியவில்லை. பதம் 9. பௌதிக வாழ்வில் அதிக பற்று கொண்டு தன் புலன்களை அடக்க முடியாமல் இருக்கும் எவனால் தன்னை பௌதிக பந்தத்திலிருந்து விடுவித்துக் கொள்ள முடியும்? அதிக பற்று கொண்டுள்ள குடும்பஸ்தன் தன் குடும்பத்திடம் உள்ள மனைவி, மக்கள், மற்ற உறவினர்கள் பாசக்கயிற்றினால் மிகவும் உறுதியாக பிணைக்கப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. சோ இந்த அதாவது சிறு பிராயத்திலிருந்தே நாம வந்து பக்தி கொள்வது என்பதை நாம பயிற்சி செய்ய வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று இல்லையா? ஆனால் அதாவது என்கேஜிங், ஸ்போர்ட்டிங், பிளேயிங், ஒன் பாசஸ் 10 years. நம்ம வந்து சிறு பிராயத்துல வந்து பக்தி நம்ம பண்றது வந்து மிக மிக குறைவு தான் இல்லையா? அப்போ அன்றாடம் இடறது, விளையாடுறது இல்லையா? குழந்தைகளா இருக்கிறவங்க வந்து நிறைய விளையாடுவதற்கான டைம் தான் ஒதுக்குவாங்க எப்பவுமே. ஸோ மேலும் 20 ஆண்டுகள் வந்து அது ரொம்ப சீரியஸ் ஸ்டடி, இது எல்லாத்துலயுமே நம்ம அதுக்கப்புறம் வந்து வாழ்க்கையில உழைக்கணும். அதுக்கப்புறம் குடும்பம், குழந்தைகள் இல்லையா, மற்றும் வயோதிகம், இப்படிதான் நம்ம இங்க இருக்கக்கூடிய வாழ்க்கை முறைக்கு மட்டும்தான் நம்முடைய கண்ட்ரிபியூஷன்ஸ் எல்லாமே நடக்குது இல்லையா? சோ நிறையவே நம்ம வந்து அந்த வாழ்க்கையில வந்து நம்முடைய டைம் வந்து ஸ்பெண்ட் பண்றது அந்த 50 ஆண்டுகளா இருந்தாலும் அதுல நம்ம வந்து முழுமையாக வந்து பாத்தீங்கன்னாக்கா பௌதீகத்துக்கு தான் நிறைய, அட்லீஸ்ட் 90% நம்ம பௌதீகத்துக்கு தான் நம்மள நாம ஈடுபடுத்திக் கொள்கின்றோம் இல்லையா? ஒருவருடைய மனம் மற்றும் அதாவது இந்த புலன்கள் வந்து கட்டுப்பாடற்ற நிலையில் வந்து செயல்பட்டு இல்லையா? சோ மேலும் அதாவது இன்செட்டபிள், அதாவது திருப்தி கொள்ள முடியாத அந்த காமம், மோகம், இந்த மயக்கம், இதுல வந்து ஈடுபடக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து பக்தி பாதையில வந்து அவங்களால வந்து கண்டிப்பாக முழுமையாக ஈடுபடவே முடியாது. சோ அப்படிப்பட்ட மனிதன் இந்த உலகாயுத செயல்களில் முழுமையாக ஆழ்ந்து விட்டு இல்லையா, என் நாடு, என் மக்கள், என் குடும்பம், என் பிள்ளைகள் இல்லையா, இது ஒன்றே அவனுடைய வாழ்க்கை குறிக்கோளாக இருக்கும். சோ அப்ப அவன் ஆற்ற வேண்டிய பக்தி தொண்டனுடைய கோட்டா அவன் எப்பவுமே அதை வந்து டச் பண்ணதே கிடையாது. சோ அதனால அவன் எப்பவுமே கட்டுப்பட்டவனாகி மீண்டும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு அவன் திரும்பி வந்து கொண்டே இருப்பான். எஸ், ஜெயலட்சுமி மாதாஜி வாசிங்க 10 மற்றும் ஓகே மாதாஜி, மல்லிகா மாதாஜி வாசிங்க. வாசிங்க இது 10, அதுக்கப்புறம் இந்த 13வது வரைக்கும் முடிச்சிருங்க. அப்படியே 11 to 13 வந்து 1, அதனாலதான். சரிங்க மாதாஜி. செல்வம் மிகவும் அருமையானதாக இருப்பதால் அதை தேனை காட்டிலும் இனிமையானதாக ஒருவன் கருதுகிறான். ஆகவே எவரால், குறிப்பாக இல்லற வாழ்வில் உள்ள எவரால் பொருள் சேர்க்கும் ஆசையை விட முடியும்? திருடர்களும் போர் வீரர்களும் வணிகர்களும் தங்கள் உயிரை கூட பணைய வைத்து பொருள் சேர்க்க முயல்கின்றனர். தன் குடும்பத்தினரிடம் அதிக பாசம் கொண்டுள்ளவனும் எப்பொழுதும் அவர்களுடைய சகவாசத்தை விட முடியும். குறிப்பாக மனைவியானவன் எப்பொழுதும் அன்பும் பரிவும் உள்ளவளாகவும் தனிமையில் கணவனை மகிழ்விப்பவளாகவும் இருக்கிறாள்.
இத்தகைய பிரியமும் பாசமும் உள்ள ஒரு மனைவியின் சகவாசத்தை யாரால் விட முடியும்? செவிக்கினிய மழலை பேச்சுக்களை பேசும் சிறு குழந்தைகளிடம் பாசம் கொண்டுள்ள ஒரு தந்தை எப்பொழுதும் அவர்களுடைய இனிய பேச்சுக்களை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறான். அவர்களுடைய சகவாசத்தை அவனால் எப்படி விட முடியும்? வயதாக பெற்றோர்களும் பெண்களும் கூட மிகவும் பிரியமானவர்களே. குறிப்பாக ஒரு பெண் அவளுடைய தந்தைக்கு பிரியமானவள். அவள் கணவன் வீட்டில் வாழும் பொழுது கூட தந்தையின் நினைவில் நிறைந்திருக்கிறாள். அந்த சகவாசத்தை யாரால் விட முடியும்? இவைகளை தவிர குடும்ப வாழ்வில் பல்வேறு தட்டுமுட்டு சாமான்களும் மிருகங்களும் வேலைக்காரர்களும் கூட உள்ளனர். இத்தகைய வசதிகளை யாரால் விட முடியும்? குடும்பத்தில் பற்று கொண்டுள்ளவன் ஒரு பட்டுப்பூச்சிக்கு ஒப்பானவன். பட்டுப்பூச்சியானது தன்னை சுற்றி ஒரு கூட்டை நெய்து வெளியே வர முடியாதபடி சிக்கிக் கொள்கிறது. இரு முக்கிய புலன்களான பாலுறுப்புகள் மற்றும் நாக்கு ஆகியவற்றின் திருப்திக்காக ஒருவன் பௌதிக சூழ்நிலைகளால் பாதிக்கப்படுகிறான். அதிலிருந்து எப்படி தப்ப முடியும்? ஹரே கிருஷ்ணா. இன்னும் விரிவாக ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதனால நம்ம வாழ்க்கையில வந்து பணம், நம்ம கிட்ட நிறைய பணம் இருந்தா நமக்கு என்ன பண்றோம், நமக்கு என்ன ஃபீலிங் வருது? அதாவது நமக்கு சந்தோஷம் இருக்கு இல்லையா, நம்ம எது வேண்டும் என்றாலும் வாங்கி கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கு இல்லையா, அதுதான் நமக்கு சேஃப்டி. பணம் சேர்த்து வைக்கிறது தான் நமக்கு சேஃப்டி அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம இல்லையா. சோ உண்மையில எதுவுமே இந்த இடத்துல சேஃப்டி கிடையாது. நம்முடைய யூகங்கள் தான் அப்படி. நமக்கு இது இருந்தா நமக்கு ரட்சணை. காசே வந்து நம்ம பீரோ நிறைய அடுக்கி வச்சிருந்தாலும் நமக்கு இயலாத போது, நம்ம கூட யாரும் இல்லாதப்போ எழுந்து ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்கலனாலும் அந்த பணம் அவ்வளவு இருந்தாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாது இல்லையா. சோ எதுவுமே நமக்கு இந்த இடத்துல ரட்சணை கிடையாது. இப்போ நமக்கு செய்வதற்கு சேவகம் இருந்தாலும் காசு இல்லைன்னாலும் நமக்கு வந்து எதையுமே செய்து கொள்ள முடியாது. அப்படி ஒன்றோடு ஒன்று ஏதோ ஒன்று நாம் அடைகின்றோம், ஒன்று நமக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது கிடையாது. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரிகின்றது? உண்மையிலே வாழ்க்கையில நாம் எதை கொண்டு எதன் மீது நம்ம பற்றுகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி நமக்குள்ளே நம்ம கேட்கணும் இல்லையா. நம்முடைய குடும்பமா, பிள்ளைகளா? சோ ஒரு பெண்ணானவள் பிறக்கும் பொழுது தாய் வீட்டில் வந்து அன்பாக பாராட்டப்படுகின்றாள். தந்தையினுடைய அன்புக்கு அவள் பாத்திரமாகின்றாள். எப்பவுமே பெண் பிள்ளைகள் பாத்தீங்கன்னாக்கா தந்தை பக்கம்தான் எப்பவுமே இருப்பாங்க தாயை விட இல்லையா. வெரி ரேர் தாய் பக்கம் போறதே. சோ அப்படி மகன்கள் தான் எப்பவுமே தாய் பின்னாடி இருப்பாங்க. ஸோ எப்பவுமே அந்த ஆப்போசிட் இது வந்து உண்டு இல்லையா. ஸோ அதாவது மகளை திருமணம் செய்து கொடுத்த பிறகு தந்தை கண்ணில் தான் தண்ணி வரும், தாய் கண்ணில் தண்ணி வருதான்றது யாரும் சொன்னதே கிடையாது இல்லையா. ஸோ தந்தையாகப்பட்டவர் தான் வந்து அதாவது தன்னுடைய மகள் தன்னை விட்டு பிரிந்து செல்கின்றாளே என்ற அந்த ஏக்கம் என்பது அவருக்கு இருக்கும். ஸோ அதாவது அந்த ஸ்பரிசம் சிறு பிராயத்துல வந்து அந்த குழந்தையோட அவர் இருந்த அந்த ஆலிங்கனம், இது எல்லாமே வந்து இதன் மேல் எல்லாமே அட்டாச்மெண்ட்ஸ் உண்டு நமக்கு இல்லையா. சோ வீட்லயும் நமக்கு என்ன பொருட்கள், இப்போ நம்ம ஒரு சோஃபா வாங்கி வச்சிருக்கோம்னா அதை விட பெரிய ஒரு சோஃபா வாங்கி போட்டா அழகா இருக்கும், இவ்வளோ பெரிய ஹால் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா. எல்லாத்துக்குமே ஒரு பட்டுதல். இது நம்முடைய வாழ்க்கை முறை எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா ஒரு பட்டுப்பூச்சிக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருது. அந்த பட்டுப்பூச்சியில இருந்து அதுல இருந்து தான் அந்த பட்டு நூல் வந்து அது வந்து உற்பத்தி ஆகின்றது. அந்த குக்கூன்னா அந்த கூட்டுக்குள்ளேயே அது வந்து அடைஞ்சிரும் இல்லையா. அந்த கூட்டுக்குள்ள இருந்து அது வெளியில வரத்துக்கு வந்து தத்தளிக்கும். அது போன்றது தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வந்து இந்த உலகாயுத செயல்களில் அவன் எந்த அளவுக்கு ஆழ்ந்திருக்கின்றானோ அதிலிருந்து அவன் வந்து வெளியில வருவதற்கு அவனுக்கு நிறைய சிரமங்கள் உண்டு. சோ அவன் எவ்வாறு தப்பிப்பான் என்பதை தான் இந்த 2 பதங்களுடைய கேள்வியும். சோ நெக்ஸ்ட் வந்து ஜெயலட்சுமி மாதாஜி 14, 15, 16. எஸ் 16 வாசிச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாசிங்க. குடும்ப வாழ்வில் அதிக பற்றுடைய ஒருவன் தன் குடும்பத்தை பராமரிப்பதில் விலைமதிப்பற்ற தன் வாழ்வை வீணடிப்பதை புரிந்து கொள்வதில்லை. பரம புருஷரை உணர்வதற்கு பொருத்தமான இந்த மனித வாழ்வு தனக்கு தெரியாமலேயே வீணாவதையும் அவன் அறிய தவறி விடுகிறான். ஆயினும் தன் கவனக்குறைவினால் ஒரு செப்பு காசை கூட இழந்து விடாமல் இருப்பதில் மிகவும் சாதுரியமாகவும் கவனமாகவும் இருக்கிறான். இவ்வாறாக பௌதிக வாழ்வில் பற்று கொண்டுள்ள ஒருவன் எப்பொழுதும் 3 விதமான துன்பங்களை அனுபவிக்கிறான். இருப்பினும் பௌதிக வாழ்வு முறையில் பற்றின் மையை அவன் வளர்த்து கொள்வதில்லை. பதம் 15. ஒருவன் தன் புலன்களை கட்டுப்படுத்த முடியாமல் குடும்பத்தை பராமரிப்பதிலேயே அதிக பற்று கொண்டிருப்பானாயின் அவனுடைய மனது பொருள் சேர்ப்பது எப்படி என்பதிலேயே மூழ்கி விடுகிறது. பிறருடைய செல்வத்தை அபகரிப்பவன் அரசாங்க சட்டத்தினாலும் இறந்த பிறகு யமராஜனின் சட்டங்களாலும் தண்டிக்கப்படுவான் என்பதை அறிந்தும் அவன் தொடர்ந்து பிறரை ஏமாற்றி பொருள் சேர்க்கிறான். பதம் 16.
எனது பிரிய நண்பர்களே, அசுர புத்திரர்களே, இந்த ஜட உலகில் கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்களைப் போல் காணப்படுபவர்கள் கூட இது என்னுடையது, அது பிறருடையது என்று கருதும் சுபாவத்தை கொண்டுள்ளனர். இவ்விதமாக அவர்கள் கல்வி அறிவற்ற நாய் பூனைகளைப் போல் குடும்ப வாழ்வெனும் உருவே கண்ணோட்டத்துடன் தங்கள் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் எப்பொழுதும் ஈடுபட்டுள்ளனர். அறியாமையின் ஆதிக்கத்தினால் குழப்பமடைந்துள்ள அவர்கள் ஆன்மீக அறிவை பெற முடியாதவர்களாக இருக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ ரொம்ப அற்புதமான விளக்கங்கள். சோ இந்த ஸ்லோகங்கள்ல one who is attached cannot understand that he is wasting his valuable time for the maintenance of his family இல்லையா? சோ அதாவது யார் வந்து too attached, நம்ம வந்து எஸ் குடும்பம், இப்ப என்னுடைய ரிலேஷன்ஸ்லயே கூட நான் பாக்குறேன் இல்லையா, எஸ் அதாவது என்னுடைய பிள்ளையை தவிர எனக்கு வாழ்க்கையே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் உண்டு. சோ அந்த மாதிரி பிள்ளைகளே வாழ்க்கை, எஸ் பிள்ளைகள் வந்து நமக்கு வந்து பிள்ளைகள் தேவை, நம்முடைய வம்ச விருத்தி, அவர்களுக்கு நாம் அவர்கள் நல்வழியில் எடுத்து செல்ல வேண்டும், அவர்களுக்கு நல் வாழ்க்கை அமைத்து கொடுக்க வேண்டும், இதெல்லாம் கடமைதான். ஆனால் அவர்களே வாழ்க்கை என்று நமக்கு ஆகவே ஆகாது. யாரோடையுமே கடைசி வரைக்கும் நமக்கு வந்து சம்பந்தமே இருப்பது கிடையாது. ஏனென்றால் முற்பிறவியில் நம்ம வேற ஒரு குடும்பம், இந்த பிறவில இந்த குடும்பம், அடுத்த பிறவில வேற குடும்பம், இன்று அடுத்த பிறவி ஒன்று இருந்தால் நமக்கு எப்பொழுதுமே நம்மோடு துணை இருப்பவர் யார் என்றால் இந்த பரமாத்மாவா இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன் தான். அவர் இஸ் த பர்மனன்ட் ரிலேஷன்ஷிப். அவரை பத்தி நாம கண்டிப்பா நினைக்கணும் இல்லையா? சோ ஆனா இத்தகைய ஞானம் இல்லாதவர்கள், இந்த பௌதிகத்திலே லயித்திருப்பவர்கள், அஞ்ஞானத்தில் உழந்து கொண்டிருப்பவர்கள் எல்லாமே இந்த உலகாயுத செயல்கள் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அவங்களுடைய விசிபிலிட்டி அவ்வளவுதான். அவங்களுடைய புலன்களால் அது அவர்கள் அறியக்கூடியது அது ஒன்றுதான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். If a person too attached இல்லையா, family maintenance is unable to control his senses, the core of his heart is immersed accumulate. அதாவது என்னுடைய பிள்ளைகளுக்கு இது நானோட கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது என் பசங்க வந்து உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு நான் ஏதாவது செய்திடணும்பா அப்படின்னு. உண்மையிலேயே நாம ஏதாவது செய்து வித்தா அது கடைசி வரைக்கும் இருக்குமா? இங்க நம்மளால எவ்வளவு முடியுமோ அதுதான் செய்யணும்னு நினைக்கணுமே ஒழிய என்னால இது செய்ய முடியும், இது மட்டும் இதெல்லாம் அவங்கள ரட்சணை பண்ணி வச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்பா சம்பாதிக்கக்கூடிய வழி கூட என்ன பண்ணும் இருக்கும், நம்ம வந்து மோசமான வழியை தான் நம்ம தேர்ந்தெடுப்போம் இல்லையா? சோ அது வந்து தவறே இல்லாத வழியில நம்ம கண்டிப்பாக பொருள் ஈட்ட முடியாது. அது மிக மிக எப்பொழுது பகவானை மையமாக வைத்து நாம பொருள் ஈட்டுகின்றோமோ அதுல நாணயம் தர்மம் எல்லாம் குடிக்கொண்டிருக்கும். அதனால வந்து பகவான் என்ன நமக்கு கொடுப்பாரோ அதுக்கு ஏற்றவாறு, அதாவது பெரிய செல்வந்தராக வேண்டும் என்று அவர் எண்ணினாலும் நாம செல்வந்தராகலாம், இல்லை வந்து அன்றாடம் ஜீவனத்திற்கு தேவையானதை பகவான் நமக்கு வழங்கணும்னு நினைச்சாலும் அது வரைக்கும் நாம் அனுபவிக்கலாம் இல்லையா? சோ அதனால நிறைய சொத்து செல்வம் சேர்க்கும் பொழுது நாம் என்ன செய்யறோம், சீட் பண்ணி தான் நம்ம சம்பாதிப்போம். இந்த 15th ஸ்லோகம் நம்ம கண்டிப்பா வந்து ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா? டூ மச் அட்டாச்ட் கோர் ஆஃப் தி ஹார்ட், அதாவது எப்படி நம்ம சேர்க்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? ஆல்தோ ஹி நோஸ் that one who takes wealth of others will be punished by the law of government இல்லையா? அதாவது நாம இந்த இகலோகத்திலேயே நம்ம அடுத்தவர்களுடைய பொருளை நாம் அபகரித்தால் எடுத்துட்டு போய் நம்மள ஜெயில போடுவாங்க கவர்மெண்ட் இல்லையா? சோ திருடன் வந்து எங்க போறான், ஜெயிலுக்கு தான் போறான் இல்லையா? அது மாதிரி ஒருத்தருடைய சொத்தை வந்து நாம வந்து எம்ப்ளீஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஏமாற்றுதல். ஸோ பொருளை வந்து ஏமாற்றி வாங்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் சிட் ஃபண்ட்ஸ் எக்ஸாம் எடுத்துக்கலாம் இல்லையா? சிட் ஃபண்ட்ஸ் எடுத்துட்டா கூட நம்ம வந்து சிட் ரன் பண்றவங்களும் சரி, அதுல சில பேர் வந்து கட்டாமலையும் வந்து ஏமாத்திட்டு ஓடிடுவாங்க. சில பேர் வந்து நடத்துறவங்களே வந்து எல்லா அதாவது பணத்தையும் வாங்கிட்டு அந்த ஊரை விட்டு போறவங்களும் உண்டு இல்லையா? இப்படி இந்த மாதிரியான ஏமாற்றக்காரர்கள் எல்லாமே வந்து அதாவது கவர்மெண்ட், அதாவது போலீஸ்காரன் கையில கிடைச்சா என்ன ஆகுறாங்க, அவங்க ஜெயில் வாசம், ஸோ அவங்களுடைய சொத்துக்கள் பறிமுதல் இதெல்லாம் நடக்குது. இது இந்த காலகட்டத்துல நாமளே வந்து கண்கூடாக பார்த்து கொண்டிருப்பது ஒரு எக்ஸாம்பிளா நான் சொல்றேன். அதே போலதான் நம்ம நினைக்கலாம், நாம ஏமாற்றக்கூடியது யாருக்கும் வெளியில தெரியல அப்படின்னு நினைச்சுன்னு நாம பிறரை ஏமாற்றி கொண்டே இருப்போம் இல்லையா? ஆனா இறைவனுடைய இதுல வந்து கணக்குல நாம் எத்தனை பேர் ஏமாற்றி இருக்கின்றோம்ன்றது அது ஒன்று விடாம பகவான் எழுதி வச்சிருப்பார். சோ நம்முடைய இதுக்கேற்றவாறு பக்தனாக இருந்தால் விஷ்ணு தூதர்கள் வருவாங்க, அதாவது பக்தரற்றவர்களா இருந்தாக்கா கண்டிப்பா யமதூதர்கள் தான் வருவாங்க. அந்த கணக்கு எல்லாமே பார்த்து நம்ம எந்த இடத்துக்கு போகணும்ன்ற பனிஷ்மெண்ட் எல்லாமே கண்டிப்பா உண்டு. இங்க நாம தப்பிச்சிட்டாலுமே மேல் உலகத்துல கண்டிப்பா தப்பிக்க மாட்டோம்.
இன்னும் கருட புராணம் படிச்சா இன்னும் அதிகமாக இதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். எந்தெந்த செயலுக்கு என்னென்ன பனிஷ்மெண்ட்ன்றதெல்லாம் நீட்டா சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ அதே மாதிரி சன் ஆஃப் டிமென்ஸ், அதாவது அசுரர்களுடைய பிள்ளைகளே அப்படின்னு சொல்லிட்டு பிரகலாத் மகாராஜ் சொல்றாரு. ஸோ இது என்னது, இது அவங்களது அப்படின்னு நம்ம இங்கே டிஸ்கிரிமினேஷன். ஆனா அனைத்திற்கும் உரிமையாளர் எல்லாம் வல்ல இறைவன் என்பதை நாம புரிந்து கொள்வதே கிடையாது. ஏனென்றால் நமக்கு குறையுடைய புலன்கள், எப்படி நாய்களும் அதே மாதிரி பூனைகள் போன்று நம்முடைய செயல்பாடுகள் வந்து அமைகின்றது. தேர் அன்னேபிள் டு, அப்படிப்பட்டவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் வந்து அறியாமை என்னும் இதுல வந்து வெளியில வர்றதே கிடையாது. மேலும் அவங்களால பக்தி பாதையில வந்து முன்னேற்றம் அடையவும் முடியாது. எஸ் ஜானகிராமன் பிரபு 17, 18, 19 3 வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் வாசிங்க பிரபு. ஒன்லி அந்த டிரான்ஸ்லேஷன் மட்டும் வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. அன்பு தோழர்களே, அசுர புத்திரர்களே, பரமபுருஷரை பற்றி அறிவில்லாத எவரும் எப்பொழுதும் எந்த நாட்டிலும் தங்களை பௌதீக பந்தத்தின் பிடியிலிருந்து விடுவித்துக் கொண்டதே இல்லை என்பது நிச்சயம். மாறாக பகவானை பற்றிய அறிவில்லாதவர்கள் பௌதிக சட்டங்களினால் கட்டுப்படுத்தப்படுகின்றனர். உண்மையில் நுகர்வுக்கு அடிமைப்பட்டுள்ள அவர்கள் பெண்ணாசையையே இலக்காக கொண்டு கவர்ச்சியான பெண்களின் கைப்பாய்களாக உள்ளனர். இத்தகைய ஒரு வாழ்வு முறைக்கு பலியாகும் இவர்கள் குழந்தைகளாலும் பேர குழந்தைகளாலும் கொள்ளு பேரங்களாலும் சூழப்பட்டவர்களாகி பௌதீக பந்தத்துடன் இறுக்கமாக பிணைக்கப்படுகின்றனர். இத்தகைய வாழ்வு முறைக்கு அடிமையானவர்கள் அசுரர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். ஆகவே நீங்கள் அசுர புத்திரர்கள் என்ற போதிலும் இத்தகைய நபர்களிடமிருந்து விலகி பரமபுருஷரும் அனைத்து தேவர்களுக்கும் ஆதி மூலமாகிய நாராயணனை தஞ்சமடையுங்கள். ஏனெனில் நாராயண பக்தர்களின் முடிவான இலக்கு பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவதே ஆகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 19 வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு. அசுர புத்திரர்களே, பரமபுருஷராகிய நாராயணர் ஆதியான பரமாத்மாவாகவும் எல்லா ஜீவராசிகளுக்கும் தந்தையும் ஆவார். அதனால் ஒருவன் ஒரு குழந்தையாகவோ அல்லது முதியவனாகவோ இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் அவரை திருப்திப்படுத்துவதற்கோ அல்லது அவரை வழிபடுவதற்கோ எந்த இடையூறும் இருக்காது. ஜீவராசிகளுக்கும் பரமபுருஷருக்கும் இடையில் உள்ள உறவு மாறாத உண்மை என்பதால் பகவானை திருப்திப்படுத்துவதில் எந்த சிரமம் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸோ நாம இட் இஸ் சர்டன் தட் நோ ஒன் bereft of knowledge of supreme as able to deliberate himself from that. அதாவது பகவானை பற்றிய ஞானம் இல்லாதவர்கள் வந்து இந்த பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை அடைவது என்பது மிக மிக அதாவது கடினமான ஒன்று. அது ஆகவே ஆகாது. ரேதர் the bereft of knowledge of Lord was bound by material laws இல்லையா? ஸோ அவங்க எல்லாருமே இந்த பௌதீக அதாவது வாழ்நிலையில வந்து இருக்கக்கூடிய கோட்பாடுகள், அதாவது சட்டத்திட்டங்களை வந்து அவர்கள் வந்து அதற்கு கட்டுப்பட்டவர்கள் ஆகின்றனர். fully addicted. அப்படிப்பட்டவர்கள் வந்து இந்த புலநுகர்ச்சியில வந்து ஆழ்ந்து சென்று இல்லையா? ஸோ மேலும் வந்து அதனால வந்து அவங்களுடைய ஃபேமிலியே வந்து பாத்தீங்கன்னாக்கா பெருக்கின்றே போறதுதான். ஸோ அத்தகைய நிலையில் இருப்பவர்கள் வந்து ஸ்ட்ராங்கா வந்து பௌதீகத்துல வந்து ஈடுபட்டு இருப்பார்கள். அவர்கள் எல்லாமே அதாவது பிறப்பால மட்டும் நம்ம அசுரர்களாக இருக்கிறது வேற, அசுரர்கள் வேற. நாம அந்த அசுர இயல்புகளை கொண்டிருந்தால் நாம கூட வந்து அசுரர்களுக்கு சமமானவர்கள் என்று பொருள். அதுதான் பிரகலாத் மகாராஜ் இங்க சொல்லியிருக்கார். அதனால எல்லாருமே அந்த அசுர இயல்புகளை எல்லாமே வந்து விடுத்து இல்லையா பகவான் அதாவது ஸ்ரீமன் நாராயணனுடைய பாதங்களில் நாம தஞ்சம் அடைய வேண்டும். அப்பொழுது நமக்கு இந்த பௌதீக பந்தத்திலிருந்து அவர் விடுதலை அளிக்கின்றார் என்பதை வந்து இது யாருக்கு பிரகலாத் மகாராஜ் தன்னுடைய அதாவது நண்பர்களுக்கு இதையெல்லாம் எடுத்துரைத்து கொண்டிருக்கிறார். சோ மேலும் அவர் என்ன எடுத்துரைக்கின்றார்? ஹீ இஸ் a சூப்பர் சோல். நம்ம ஹிருதயத்துல பரமாத்மாவா இருந்து கொண்டு நாராயணர் வந்து நம்மளை வழி நடத்துகின்றார். சோ எந்த அளவுக்கு நமக்கு வந்து தடைக்கற்கள் வந்தாலுமே அவரை நாம் தாழ்பணிந்தால் அந்த தடைக்கற்களை எல்லாம் வந்து விளக்கக்கூடிய சக்தி அவர் ஒருவருக்கு மட்டுமே உண்டு இல்லையா? அவர் குழந்தையாக இருக்கலாம், இல்லை வயோதிகமான மனிதராக இருக்கலாம். ஆனால் எந்த பிறவியா இருந்தால் எந்த நிலையில் இருந்தாலுமே வந்து பக்தி கொள்ளும் பொழுது நாம பகவானோட இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி உணர்ந்த பொழுது நமக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய உறவு முறை என்ன என்பதை நாம வந்து தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக பகவானை வந்து
திருப்திப்படுத்துவதுல வந்து நமக்கு எந்த ஒரு கஷ்டமான வேலையே கிடையாது இல்லையா. பக்தி கொள்வது என்பது சுலபமானதுதான். ஆனால் அதை அன்றாடம் அதாவது முழு மனதோட பிரயத்தனம் செய்யணும். அங்கதான் நாம வந்து தவறுகள் இழைப்போம். எஸ், ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜி நெக்ஸ்ட் வாசிங்க. 20 to 23 24 வரைக்கும். வேற யார்கிட்ட தமிழ் புக் இருக்கு? ஹரே கிருஷ்ணா. மணிமேகலை மாதாஜி உங்கள்ட்ட இருக்கா? ஹரே கிருஷ்ணா. எந்த கேண்ட்ரோங்க மாதாஜி? வாசிங்க வாசிங்க, யார்கிட்ட இருக்கோ அவங்க வாசிங்க. இப்போ 22 to 23 24 7th canto என்கிட்ட இல்ல, தமிழ் புக் இல்ல, நான் படிச்சிருவேன். இல்ல தமிழ் படிங்க, ஏன்னா அதுதான் ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. ஒரு முறை கேட்கும்போது தமிழ் வந்து ரிலே பண்ண முடியாதா? டெலிகாஸ்டிங் கிடையாதா? தமிழ் கிடையாது மாதாஜி, தமிழ் இல்ல. ஓகே, 324 மாதாஜி, பேஜ் நம்பர். ஜெயலட்சுமி மாதாஜி வாசிங்க. ஐ வில் ரிப்பீட் ஆக்சுவலி. யாரு வாசிக்கிறேன்னு சொன்னது? எனக்கு கையை உயர்த்துங்க. ஜெயந்தி மாதாஜி. மாதாஜி வாசிங்க வாசிங்க. ஜெயந்தி மாதாஜி வாசிங்க. பரம ஆளுநரும் அழிவற்றரும் சளைக்காதவருமான பரம புருஷர் தாவரங்களை போன்ற அசையாத ஜீவராசிகளிலிருந்து முதலாக படைக்கப்பட்ட ஜீவராசியான பிரம்மா வரையுள்ள வெவ்வேறு உயிரினங்களுக்குள் இருக்கிறார். அவர் பலதரப்பட்ட பௌதீக சிருஷ்டிகளிலும் பஞ்சபூதங்களிலும் மொத்த பௌதீக சக்தியிலும் ஜட இயற்கை குணங்களிலும் சத்வம் ரஜஸ் தமஸ் சக்தியிலும் ஜட இயற்கை குணங்களும் சத்வம் ரஜஸ் தமஸ் தோற்றத்திற்கு வராத ஜட இயற்கையிலும் பொய் அகங்காரத்திலும் கூட இருக்கிறார். அவர் ஒருவரே என்றாலும் எங்கும் வியாபித்திருக்கிறார். மேலும் அவர் எல்லா காரணங்களுக்கும் மூல காரணமும் அனைத்து ஜீவராசங்களின் இதயங்களிலும் சாட்சியாக உள்ள உன்னத பரமாத்மாவாகவும் இருக்கிறார். அவர் எங்கும் நிறைந்தவர் என்று சர்வ வியாபகம் உள்ள பரமாத்மா என்னும் சுட்டிக்காட்டப்படுகிறார். என்றாலும் உண்மையில் அவர் சுட்டிக்காட்ட முடியாதவர் ஆவார். அவர் அவர் சுட்டிக்காட்டம் இல்லாதவர், பிரிக்கப்பட முடியாதவர். அவர் பரம சச்சித் ஆனந்தமாக உணரப்படுகிறார். பௌதீக சக்தி என்னும் திரையினால் மறைக்கப்பட்டிருப்பதால் நாஸ்திகளுக்கு அவர் இல்லாதவராக காணப்படுகிறார். அடுத்த ஸ்லோகம் வாசிச்சிருங்க மாதாஜி. 24. ஆகவே அசுர புத்திரர்களான எனது இளம் நண்பர்களே, தயவு செய்து பௌதீக அறிவிற்கு எட்டாதவரான பரமபுருஷர் திருப்தி அடையும் வகையில் செயற்படுங்கள். உங்களுடைய அசுர சுபாவத்தை விட்டுவிட்டு பகைமையும் இருமையும் இன்றி செயல்படுங்கள். பக்தி தொண்டை புகட்டுவதன் மூலம் அனைத்து ஜீவராசிகளிடம் கருணை காட்டி அவர்களுடைய நண்பர் ஆகுங்கள். ஹரே கிருஷ்ண மகிழ்ச்சி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகான விளக்கம் இல்லையா? அதாவது who is infallible, பகவான் அவர்தான் நம்ம எல்லாருமே கட்டுப்பாட்டுல வச்சிருக்கவர் இல்லையா? இஸ் a supreme controller இல்லையா? மேலும் வந்து அவரை வந்து வெற்றி கொள்ளவும் முடியாது. அனைத்து ரூபங்களிலுமே வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து அதாவது நானா ரூபத்துல அவர் இருக்கார். எக்ஸாம்பிள் வந்து தாவரம் இல்லையா? அதாவது இன்னர்ட் லிவிங் பீயிங்ஸ், ஒரே இடத்துல நிலை கொண்டு இருக்கக்கூடிய அந்த அத்தகைய உயிர் வாழிகள். பிரம்மா அந்த இதுல இருந்து அதாவது மிக லோ லெவல்ல இருந்து ஹையஸ்ட் லெவல் பிரம்மா வரைக்குமே பகவான் தான் வந்து இருக்கின்றார். இஸ் பிரசன்ட் இன் வெரைட்டிஸ் ஆஃப் மெட்டீரியல் கிரியேஷன்ஸ். எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கின்றார். அதாவது ஜடத்திலையும் இருக்கார், சேத்தனத்திலையும் இருக்கார் இல்லையா? இன்றைக்கு ஜடத்துலதான் அவர் வந்து தூண்ல இருந்து தான் வந்து ஹிரண்யகசிபை வந்து வரைக்க போகிறார் இல்லையா? சோ அந்த சந்தியா காலத்துல அவருடைய அதாவது வதைத்தல் என செயல் வந்து இந்த திதியில தான், இந்த மாசத்தில் தான் நிகழ்ந்தது. அதனால்தான் இன்னைக்கு நாம நரசிம்மரை நாம நினைக்கின்றோம். சோ the 3 modes of nature, சத்வம் ரஜஸ் மற்றும் தமஸ் இல்லையா? அதுல வந்து தோன்றக்கூடிய இயற்கையும் உண்டு, அகங்காரம் உண்டு. சிலது வெளிப்படுத்த முடியும், சிலது வெளிப்படுத்த முடியாது இல்லையா? இருந்தாலுமே இஸ் பிரசன்ட் எவ்ரிவேர், எல்லா இடங்களிலுமே பகவான் ஆழ்ந்திருக்கின்றார். மேலும் நம்ம ஹிருதயத்துல வந்து தெய்வீகமான நிலையில் வந்து அதாவது சூப்பர் சோல் அதாவது பரமாத்மாவாகவும் இருக்கிறார். அனைத்து காரணங்களுக்கும் காரணம் அவர்தான் இல்லையா? எல்லா உயிர்வாழிகளுடைய ஹிருதயத்திலுமே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சோ ஆனால் எல்லா இடங்களிலும் பரவியும் இருக்கின்றார். பட் ஆக்சுவலி cannot be indicated. இஸ் சேஞ்ச்லெஸ், மாற்றமற்றவர், பிரிக்க முடியாதவர் இல்லையா? அவரை வந்து நம்மளால வந்து cannot be indicated. அவரை வந்து நம்ம வந்து அதாவது சுட்டி காட்ட முடியாத நிலையில் இருக்கக்கூடியவர். நம்ம எல்லாருமே இந்த புறக்கண்களால பார்க்க முடியுமா? கண்டிப்பாக பார்க்க முடியாது. அகக்கண்களுக்கு நாம திறக்கக்கூடிய பாதையை வந்து நாம் ஏற்றால் ஒழிய
நம்மளால அவரை வந்து காண முடியாது. அந்த சச்சித் ஆனந்த நிலையை நாம நோக்க வேண்டும் என்றால் நாம அந்த நிலைக்கு, எல்லாருமே கடவுளை பார்த்திருக்கியா, கடவுள் இருக்காரா அப்படின்னு நாத்திகவாதிகள் கேட்பாங்க இல்லையா? ஆனா கடவுளை காண்பதற்கான தகுதி நமக்கு இருக்கின்றதா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து, அதற்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கறது நாம் என்னைக்காவது நம்ம கேட்டிருக்கோமா? நமக்கு நாமே கண்டிப்பா கிடையாது. மாயையால் மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஜீவன் வந்து அத்தகைய ஞானத்தை வந்து அவன் வந்து உணர்வது கிடையாது. இட் இஸ் ஈஸி டு ஆஸ்க் கொஸ்டின்ஸ் என்ற மாதிரி நம்ம வந்து கொஸ்டின் கேட்கிறோம். அதனால்தான் பிரகலாத் மகாராஜ் சொல்றார் தன்னுடைய நண்பர்களை பார்த்து, எப்பொழுதுமே பகவானுக்கு எது அவருக்கு எது வந்து உன்னதமாக ஒரு தோன்றக்கூடிய அத்தகைய சேவையில் நம்மளே நாம ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அவரை திருப்திப்படுத்துவதற்காக மட்டுமே நம்முடைய செயல்களை வந்து அமைத்து கொள்ள வேண்டும். மேலும் அசுர இயல்பு இல்லைன்னா வந்து விரோதம் மற்றும் வந்து இருமனம், இத்தகைய நிலைகளை எல்லாம் நாம வந்து கண்டிப்பாக விட்டுவிட வேண்டும். சோ ஷோ மர்சி டு ஆல், எல்லா உயிர்வாழிகளிடத்திலுமே அன்பு பாராட்ட வேண்டும் இல்லையா? தூய பக்தி சேவை செய்யும் பொழுது யாரையுமே நம்ம வெறுக்க மாட்டோம். thus becoming well wishers, அவங்களுடைய நலம் விரும்பிகளாகவும் நாம வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். எஸ், நெக்ஸ்ட் யார் வாசிக்கிறீங்க? ஆர் விஜயகுமாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? தமிழ் இருக்க மாதாஜி? இருக்குங்க மாதாஜி. தமிழ் இருக்குங்க மாதாஜி. ஓகே, தமிழ் இருந்தா ஃபர்ஸ்ட் இப்ப வந்து மாதாஜி எந்த இது அதாவது 7th canto 6th chapter 25th ஸ்லோகா. 25th ஸ்லோகா படிக்கிறேங்க மாதாஜி. ஓகே, பாசிங். நெக்ஸ்ட் பி விஜயகுமாரி மாதாஜி. அடுத்து வேற யாரு? கீதா மாதாஜியா? கீதா மாதாஜி லாஸ்ட் 2 ஸ்லோகம் உங்களுக்கு நான் சொல்றேன், நான் வெயிட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தத்ர கிம் அலப்யம் அனந்த ஆத்யே. மாதாஜி ஒன்லி டிரான்ஸ்லேஷன். எல்லா காரணங்களுக்கும் காரணமும் அனைத்திற்கும் ஆதி மூலமும் ஆகிய பரமபுருஷரை திருப்திப்படுத்திய பக்தர்களுக்கு அடைய முடியாதது எதுவும் இல்லை. பகவான் எண்ணற்ற ஆன்மீக குணங்களுக்கு இருப்பிடம் ஆவார். ஆகவே ஜட இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் உள்ள பக்தர்களுக்கு இயற்கை குணங்களின் ஆதிக்கத்தின் கீழ் தானாகவே அடையப்படும் தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் ஆகிய கொள்கைகளை பின்பற்றுவதால் என்ன பயன்? பக்தர்களாகிய நாங்கள் எப்பொழுதும் பகவானுடைய தாமரை பாதங்களை துதித்து போற்றுகிறோம். எனவே தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் ஆகியவற்றிற்காக நாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகமும் அதே மதம், பொருளாதார முன்னேற்றம், புலன் நுகர்வு ஆகிய இம்மூன்றும் வேதங்களில் வர்க்க என்று, அதாவது முக்திக்கான 3 வழிகள் என்று விவரிக்கப்பட்டுள்ளன. இம்மூன்று பிரிவுகளுக்குள் கல்வி மற்றும் தன்னுணர்வு, வேத கிரியைகள், தர்க்க சாஸ்திரம், சட்ட ஒழுங்கு விஞ்ஞானம், ஜீவனோபாயத்திற்கான பல்வேறு வழிமுறைகள் ஆகியவையும் அடங்கும். இவை வேதங்களில் கூறப்படும் புற விஷயங்களாகும். எனவே இவற்றை நான் பௌதீகமானவையாக கருதுகிறேன். ஆனால் பகவான் விஷ்ணுவின் தாமரை பாதங்களில் சரணடைவதை நான் திவ்யமானதாக கருதுகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நெக்ஸ்ட் 2 ஸ்லோகம் வந்து விஜயகுமாரி மாதாஜி, பி விஜயகுமாரி மாதாஜி ரெடியா இருங்க. சோ நத்திங் இஸ் அன்ஆப்ரேனபிள், அதாவது எதுவுமே இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு கிடைக்கப்பெறாத ஒன்று கிடையாது. யாருக்கு இந்த நிலை? பக்தர்களுக்கு. பகவானை வந்து திருப்திப்படுத்தக்கூடிய அனைத்து காரணங்களுக்கும் காரணம், மூல காரணம், ஆதி என்பதை உணர்ந்த ஒரு பக்தனுக்கு பகவானை திருப்திப்படுத்துவது என்பது இயலாத காரியமே கிடையாது இல்லையா? சோ அனைத்திற்கும் ஆதி மூலம், அதாவது சோர்ஸ், ரிசர்வாயர் இல்லையா? அவர்தான் இருப்பிடமே. அவரிடத்தில் வந்து தெய்வீகமான குவாலிட்டிஸ் இல்லையா, அன்லிமிட்டெட், அதாவது அளவற்ற நிலையில் இருக்கின்றது. சோ பக்தர்கள் வந்து ஆழ்நிலையில் இருந்து கொண்டு, அதாவது இந்த பௌதீகத்திலிருந்து அவர்கள் விலகி இல்லையா, ஆன்மீகத்தில் வந்து திளைத்து, சோ வாட் இஸ் யூஸ் ஆஃப் ஃபாலோயிங் த பிரின்சிபல்ஸ் இல்லையா, அதாவது who are transcendental, இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்றவங்க வந்து தர்ம, அர்த்த, காம, மோட்ச ஃபாலோ பண்ணணும் அவசியமே கிடையாது. பக்தி தொண்டு புரிபவர்களுக்கு இந்த 4 விதமான நிலைகளை பற்றி அவர்கள் யோசிக்க, அதாவது 4 புருஷார்த்தங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து
இல்லையா? அதாவது சத்வம், ரஜஸ், தமஸ் மற்றும் இந்த 3க்கு அப்பாற்பட்ட நிலை வந்து முக்தி என்பது. இத பத்தியெல்லாம் நம்ம ஒரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. பக்தி பண்பவர்கள் இந்த 4ஐ பற்றி அவர்கள் என்றைக்குமே வந்து நினைக்கவே மாட்டார்கள். இதெல்லாம் பகவான் என்ன கொடுக்கணுமோ கொடுப்பார் அப்படிங்கிற அந்த மனசு வந்து அவங்களுக்கு வந்துடும். அத்தகைய மனசை நாம வந்து எடுத்துட்டு வர வேண்டும். இல்லைன்னா இந்த இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் த மோட்ஸ்லயே தான் நம்ம உட்கார்ந்துருப்போம் இல்லையா? ஸோ தர்ம, அர்த்த, காம இது எல்லாமே வந்து அதாவது 3 வர்க்கா, அதாவது வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ ஆர் த 3 வேஸ் ஆஃப் சால்வேஷன் இல்லையா? ஸோ 3 விதமான வழிகள். இத 3ஐயுமே நாம வென்று அதாவது செல்லும் பொழுது மோட்சத்திற்கான மார்க்கத்தை நாம செய்கின்றோம். அதற்கு எல்லாமே எல்லாமே நம்ம வந்து செயல்படுகின்றோம். நம்முடைய தர்மம் என்ன? கல்வி பயில்வது, தன்னுணர்வு தெரிந்து கொள்வது, மேலும் வந்து சாஸ்திர சம்பிரதாயங்கள் எல்லாமே வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் வந்து நம்ம அதை ஃபாலோ பண்றது இல்லையா? மேலும் சயின்ஸ் ஆஃப் லா, இந்த விஞ்ஞான ரீதியான அத்தகைய செயல்கள் எல்லாமே நம்ம ஏற்றுக்கொள்றது இல்லையா? ஸோ ஆர்டர். மேலும் வேரியஸ் மேன்ஸ், நம்ம இந்த உலகாயுதத்துல வந்து வாழ வேண்டிய ஒரு கட்டாயம் இல்லையா? நம்ம ஜீவனுக்காக நம்ம வந்து கண்டிப்பாக சம்பாத்தியம் என்பதும் வேறு. ஸோ இது அத்தனையுமே நாம வந்து இந்த தர்ம, அர்த்த, காம, மோக்ஷ, தர்ம, அர்த்த, காம வரைக்குமே இருக்கு. இது எல்லாமே அதுலதான் வர்றதே. ஸோ வேத சாஸ்திரங்கள் கூட நம்முடைய பலன் கருதும் செயல்களுக்காக நம்ம வந்து இந்த இந்த யக்னத்தை வளர்த்தா நமக்கு இது சொல்யூஷன் அப்படின்னு நம்ம வந்து அந்த யக்னத்தை வளர்ப்பதே நம்முடைய அதாவது சொல்யூஷனுக்காக தான் நம்ம செய்யறது, பக்தி கொண்டு செய்யறது கிடையாது இல்லையா? ஆனால் இவற்றால் அடையப்படக்கூடிய அனைத்துமே வந்து வெறுமனே தூய பக்தி செய்தாலே பகவான் நமக்கு ரட்சணை கொடுத்துருவார். அதனால இது தனித்தனியா நாம் இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. சோ யாருக்கு வந்து பக்தி சேவை, கோயிலுக்கு போகணும் இல்லையா, அதாவது சாமியை கும்பிடணும், இதெல்லாமே யாருக்குன்னா அந்த முதல் நிலை இருக்கக்கூடியவங்களுக்கு தான். அதே வந்து தன்னுணர்வு பாதையில திளைத்து விட்டு இல்லையா, விடுதலை அடைந்த நிலையில் அடைந்த ஒருத்தனுக்கு வந்து அவன் இருக்கக்கூடிய ஸ்தலமே கோயில் ஆகிவிடும். அதனால தனிப்பட்ட விதத்துல அவன் போய் கோயில்ல போயிட்டு பகவானை தரிசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவனுடைய ஹிருதயத்திலேயே அவன் வந்து பகவானை சேவிக்க முடியும் இல்லையா? அதனாலதான் நம்ம இப்ப இதெல்லாமே வந்து ரிச்சுவல்ஸ் எல்லாம் நம்ம பண்றோம்னா நாம எல்லாம் இன்னும் பக்குவம் அடையலன்னு அர்த்தம். அட்லீஸ்ட் அதை செய்தாவது பிற்காலத்துல வந்து நாம நன்னிலை அடையணுன்றதுக்காக தான் அதை ஃபாலோ பண்றதே இல்லையா? சோ கோயில்ல வந்து நம்ம கோயிலுக்கு போறோன்ற அந்த பாலிசியே நம்ம எதுக்கு வைக்கிறதுனா, அட்லீஸ்ட் அந்த கால்கள் வந்து நடந்து அந்த கால்கள் அந்த திரு சேவை செய்ய வேண்டும் பகவானுக்காக, நடந்து சென்று அவரை தரிசனம் பெறுவது இல்லையா? அதற்காகத்தான் இந்த எந்திரமே படைக்கப்பட்டிருக்கின்றது. சிறிதாவது நம்ம உபயோகப்படுத்தணுன்றதுக்காக தான். ஆனா பக்தி தொண்டில் நிலை பெற்றவர்கள் வந்து அவர்கள் எல்லாமே எப்பொழுதுமே பகவானுடைய திருத்தொண்டில் வந்து அவங்களுடைய உடல், மனது எல்லாமே அவருக்கு வந்து அர்ப்பணித்திருப்பார்கள். ஆனால் அவங்க இருக்கக்கூடிய ஸ்தலமே கோயிலாக மாற்றி இருப்பார்கள். அதனால தனிப்பட்ட விதத்தில் அவர்கள் வந்து கோயிலுக்கு செல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. ஆனா அவர்கள் வந்து அவர் மகாத்மாக்களாக இருக்கும் பொழுது அவர்கள் வந்து அதை செய்து காட்டினால்தான் அவர்களை பின்பற்றுபவர்களும் அதை செயல்படுத்துவார்கள் என்பதற்காக அவர்கள் வந்து அந்த நிலையில் ஈடுபடுவார்கள். எவ்வாறு ஒரு உபதேசம் என்பது செய்யப்படுகின்றதோ அந்த உபதேசத்தினால் வந்து எவ்வாறு வந்து நம்ம அடுத்தவர்களுக்கு நாம் உபதேசம் செய்யும் பொழுது நாம் அதை ஃபாலோ பண்ணணும் இல்லையா? அப்பதான் நம்மளை பார்த்து இன்னொருத்த ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு உத்தம அதிகாரி நிலையில் இருப்பவர்கள் வந்து மத்திய அதிகாரிக்கு வந்து தன்னுடைய அதாவது சிம்பிளா வந்து அடுத்தவங்களுக்கு எடுத்து வைக்கணும் இல்லையா? சோ அவர்களுடைய நிலைக்கு நம்முடைய ஆடியன்ஸ் எந்த லெவலோ அதுக்கேற்றவாறு அவர்களுக்கு என்ன வழங்கணுமோ அதை நம்ம செய்யணும். அது எல்லாமே வந்து உயர்வான நிலையில் இருப்பவர்கள் வந்து இறங்கி வந்து செய்யக்கூடிய செயல்கள் இதுவாக இருந்தாலும் இவை அனைத்தும் இந்த மனித சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக செய்யப்பட்டிருக்கின்றது என்பது பொருள். எஸ் 27-28 மாதாஜி வாசிங்க. விஜயகுமாரி மாதாஜி. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அனைத்து ஜீவராசிகளுக்கும் நண்பரும் அவர்களது நலம் விரும்பியும் பரம புருஷருமாகிய நாராயணர் முன்பு இந்த உன்னத ஞானத்தை மாமுனிவரான நாரதருக்கு எடுத்துரைத்தார். நாரதரை போன்ற ஒரு சாதுவின் கருணை இன்றி இத்தகைய ஞானத்தை புரிந்து கொள்வது மிக கடினம். ஆனால் நாரதரின் சீட பரம்பரையை தஞ்சம் அடைந்துள்ள அனைவராலும் ரகசியமான இந்த அறிவை புரிந்து கொள்ள முடியும். 28 பிரகலாத மகாராஜன் தொடர்ந்து கூறினார், எப்பொழுதும் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள நாரத முனிவரிடமிருந்து இந்த அறிவை நான் பெற்றேன். பாகவத தர்மம் எனப்படும் இந்த அறிவு முற்றிலும் விஞ்ஞான பூர்வமானதாகும். இது நியாயத்தையும் தத்துவத்தையும் ஆதார களங்கங்களிலிருந்து விடுபட்டதும் ஆகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அதனால வந்து நாம் எல்லாருமே அனைத்து உயிர்வாழிகளுக்கும் நலன் விரும்பியாகவும் நண்பர்களாகவும் இருக்க நம்ம வந்து அதாவது பகவானுக்கு வந்து எல்லாருமே ஒன்றுதான் இல்லையா?
இஸ் த சுப்ரீம் ப்ரொப்ரேட்டர். அவர்தான் பரம உரிமையாளர். எல்லோரையுமே ரட்சிப்பவரும் அவர்தான் இல்லையா, நமக்கு நண்பனும் அவர்தான். அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து ஃபார்மலி எக்ஸ்பிளைன் திஸ் டிரான்சென்டல் நாலேஜ். அதாவது இது வந்து யாரிடத்திலிருந்து பெற்றார் இந்த ஞானத்தை வந்து பிரகலாத் மகாராஜ் நாரதரிடம் பெற்றார். சச் நாலேஜ் இஸ் எக்ஸ்ட்ரீம்லி டிஃபிகல்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் இல்லையா. ஆனா இத்தகைய ஞானத்தை நம்ம சுலபமாக புரிந்து கொள்வது என்பது சாத்தியக்கூறற்றது. அதனால ஒருவருடைய கருணை, அதாவது ஒரு தூய பக்தருடைய கருணை இருந்தால் மட்டும் நாம் அதை புரிந்து கொள்ள முடியும். சோ இப்ப நமக்கு யாருடைய கருணை இருக்கின்றது? இங்கே ஷீலா பிரபுபாதா அவர்களுடைய கருணை இருக்கின்றது இல்லையா. அவரிடத்தில் நாம வந்து பிரார்த்தனைகள் செய்ய வேண்டும். இது எவ்வாறு வந்து நாரத மகரிஷி வந்து பிரகலாத் மகாராஜுக்கு எடுத்துரைத்தாரோ அத்தகைய விதத்திலே நாமும் அதை உணர்வதற்கான அந்த பாக்கியத்தை நாம பெற வேண்டும் என்று அவரிடத்தில் நாம பிரார்த்தித்துக் கொள்ளலாம். So everyone should take the shelter of the Narada's disciplic succession can understand. அப்ப இப்ப நம்ம வந்திருக்கிறதே இந்த பிரம்ம கௌடிய சம்பிரதாயமும் அதேதான் இல்லையா. சோ அதனால நம்ம இந்த சம்பிரதாயத்துல வந்து நாம we need to take the shelter. அவர்களிடத்தில் நாம தஞ்சமடைந்தால் இந்த ஞானத்தை நாம சுலபமாக புரிந்து கொள்ளலாம். நான் இதை வந்து நாரத மகரிஷியிடம் இருந்து பெற்றேன். அண்ட் who is always engaged in devotional service இல்லையா, எப்பொழுதுமே அவர் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கின்றார். So this knowledge which is called as பாகவத தர்மா இஸ் ஃபுல்லி சயின்டிபிக் இல்லையா. இவ்வாறு இத்தனையும் எடுத்துரைத்தார் இல்லையா பிரகலாத் மகாராஜ். அது வந்து பாகவத தர்மம் என்று எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்ற. இது ஃபுல்லாவே வந்து விஞ்ஞானம், பழம்பெரும் விஞ்ஞானத்தை பற்றி எடுத்துரைப்பது. இட் இஸ் பேஸ்ட் ஆன் த லாஜிக் அண்ட் பிலாசபி இல்லையா, தத்துவங்களை கொண்டது. மேலும் ஃப்ரீ ஃப்ரம், இதை அறிந்தால் நாம் இந்த உலகாயுத இதிலிருந்து நம்ம வந்து விடுதலை பெறலாம், கலங்கங்களிலிருந்து விடுதலை பெறலாம் என்று பிரகலாத் மகாராஜ் மேலும் எடுத்துரைக்கிறார். எஸ் கீதா மாதாஜி, லாஸ்ட் ஸ்லோகம் தமிழ் புக் இருந்தா வாசிங்க. 7வது கேண்டோ 6வது சாப்டர் கடைசி ஸ்லோகம். 2 ஸ்லோகங்கள் ஒன்றா கலந்திருக்கு. எஸ் ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசிங்க. வாசிங்க வாசிங்க. பிரகலாத மகாராஜன் தொடர்ந்து கூறினார், எப்பொழுதும் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள நாரத முனிவரிடமிருந்து இந்த அறிவை நான் பெற்றேன். பாகவத தர்மம் எனப்படும் இந்த அறிவு முற்றிலும் விஞ்ஞான பூர்வமானதாகும். இது நியாயத்தையும் தத்துவத்தையும் ஆதாரமாக கொண்டதும் பௌதிக கலங்கத்தில் இருந்து விடுபட்டதாகும். மொழிபெயர்ப்பு. அசுரபுத்திரிகளே இல்ல போரும் மாதாஜி. நீங்க அந்த ஒன்லி இந்த டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு தானே படிச்சீங்க இப்ப நீங்க 29-30. அசுரபுத்திரர்கள் பதில் அளித்தார். 28 படிச்சுட்டாங்க மாதாஜி. 28 படிச்சாங்க. 29-30 படிக்கிற மாதாஜி. படிங்க. அசுரபுத்திரர்கள் பதில் அளித்தனர், அன்புள்ள பிரகலாதா, நீயோ நாங்களோ சுக்கராச்சாரியரின் புத்திரர்களான சண்டனையும் அமர்க்கனையும் தவிர வேற எந்த ஆசனையோ அல்லது ஆன்மீக குருவையோ அறிவோம். நம் குழந்தைகள் அவர்களையோ நம்மை அடக்கி ஆள்பவர்கள். குறிப்பாக எப்பொழுதும் அரண்மனைக்குள் இருக்கும் உனக்கு ஒரு மகானுடன் சகவாசம் கொள்வது மிகவும் கடினமாயிட்டே. சார்ந்த சொற்பியான பிரிய நம்பனே, நாரதரிடம் இருந்து கேட்கும் வாய்ப்பை நீ எப்படி பெற்றால் என்பதை விவரிக்க வேண்டுகிறோம். இவ்விஷயத்தில் எங்களுடைய சந்தேகங்களை அன்புடன் அகற்ற வேண்டும். ஸ்ரீமத் பாகவதம் 7ஆம் கண்டத்தில் அசுர தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பை கொண்ட 6ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இவ்வாறு நிறைவு பெறுகின்றன. மேலும் இந்த அசுரர்களுடைய பிள்ளைகள் வந்து பிரகலாத் மகாராஜை பார்த்து கேக்குறாங்க, நீ அரண்மனையில் இருப்பவன் இல்லையா, அவ்வளவு சுலபம் கிடையாது. நாரத மகரிஷி கிட்ட இருந்து நீ இத்தகைய ஞானத்தை எல்லாம் நீ பெற்றிருந்தா என்றால் அது வந்து அவர்கள் எவ்வாறு புரிந்து கொள்வது இல்லையா, ஏற்றுக்கொள்வது இல்லையா. இட் இஸ் நாட் ஈஸி. எவ்வாறு வந்து இது அர்ஜுனர் கேட்கிறார் இல்லையா, இந்த பகவத்கீதையினுடைய டிசிப்ளிக் செக்ஷன் ஹிஸ்டரி பத்தி சொல்லும் போது 4வது அத்தியாயத்துல சொல்வார், முதலில் சூரிய கடவுளுக்கு சொன்னேன், அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து விவஸ்வான்ல இருந்து மனுவுக்கு இருந்து விஸ்வாகு இப்படி வந்தது அப்படின்றத வந்து சொல்றாரு இல்லையா. அதை நான் எவ்வாறு புரிந்து கொள்வது என்று அர்ஜுனன் கேட்கின்றார். ஏனென்றால் தன்னையும் பகவானையும் அவன் சமகாலத்தவனாக நினைத்ததால் இல்லையா. ஆனால் அதே மாதிரியான இது கருத்துக்கள் தான் இங்கேயும். பிரகலாத் மகாராஜ் வந்து நாரத மகரிஷி கிட்ட இருந்து இத்தகைய ஞானத்தை பெறுவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவர் அரண்மனையில் இருப்பவர். சோ அரண்மனையுடைய அதாவது பாதுகாப்பையும் மீறி நாரத மகரிஷி உள்ளே சென்று அங்கே வந்து அவர் இந்த கருத்துக்களை எல்லாம் அவர் வந்து அவனுக்கு உபதேசம் செய்திருப்பார் என்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
அதாவது புரிந்து கொள்ள முடியவில்லை. சோ இவர்களுடைய ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் யாரு? சுக்ராச்சாரியாருடைய பிள்ளைகள் இல்லையா, சண்டா மற்றும் அமர்கா. அவர்களிடத்திலிருந்து நீயும் நானும் கேட்டதே கிடையாது இந்த ஞானத்தை. அதனால எங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட் எல்லாம் நீ வந்து தீர்த்து வைக்கணும்ன்றதுதான் அவங்க வந்து அடுத்த சாப்டர்ல அதுதான். சோ இன்னைக்கு நாம 6ஆம் அத்தியாயம் மற்றும் 9ஆம் அத்தியாயம் கண்டிப்பா வாசிக்கணும். நரசிம்ம இதுனால சதுர்த்தின்றதுனால இப்ப நம்ம 6ஆம் அத்தியாயம் முடிச்சாச்சு. எல்லாரும் 4 மணிக்கு உங்களால வந்து யூ வில் பி ஏபிள் டு ஜாயின் சைத்தன்ய சரிதாமிரதம் கிளாஸ்ல வேணா நம்ம we will read the 9th chapter. ஓகே சைத்தன்ய கிளாஸ் நிச்சயமா வரும். நல்லா இருந்துச்சு. இல்லம்மா நீ சைத்தன்ய கிளாஸ் வந்து கேன்சல் பண்ணேன்னு சொன்னாங்க. அதுக்கு பதிலா இத வச்சுக்கலாம் மாதாஜி. ஆமா, anyway you give the session on exactly the process அன்னைக்கு நைட் 7 மணி 8 மணிக்கு கொடுங்க மேம். 7 or 8 because NND Prabhu was talking about 7 அந்த மெசேஜ். ஓகே, நான் அது பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், நான் போட சொல்றேன் நானு. பட் டைம் மென்ஷன் பண்ணி எங்கே டெம்ப்ளேட்ல போடலமா. So அப்பனா we can decide the time. So we will decide the time. அது வந்து என்னன்னா இவங்க வந்து they will be இந்த அந்த அபிஷேகங்கள்லாம் நடந்து முடிக்கும் இல்லையா, அலங்காரம் பண்ணக்கூடிய அந்த டைம்ல தான் வந்து you have to take the session. அபிஷேகம் முடிஞ்சது அப்படின்னு வந்து அவங்க சொல்லுவாங்க. அப்ப வந்து நீங்க இமிடியேட்டா எல்லாரும் டிவோட்டிஸ் எல்லாருமே வந்து இந்த லிங்க்ல அது சொல்லலனா டைம் முன்னாடி it's going to be difficult. So you check and tell. லிங்க்ல பார்க்கணுமா? ஒரே ஒரு செகண்ட். இந்த லிங்க்ல பார்க்கலாமா மாதாஜி? இந்த லிங்க்ல வந்து அபிஷேகம் வராது மாதாஜி. இந்த லிங்க்ல நீங்க வந்து கோயில் லிங்க்ல வந்து நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னாக்கா நரசிம்மருக்கு வந்து அபிஷேகங்கள்லாம் இருக்கும். 5:30 மணில இருந்து பஜன்ஸ் எல்லாமே இருக்கு. அது ஆல்ரெடி உங்களுக்கு அந்த லிங்க் வந்து போட்டிருக்காங்க எல்லா குரூப்ஸ்லயுமே. ஓகே, டெம்பிள் லிங்க் அதுல போயிட்டு நீங்க எல்லாமே அட்டெண்ட் பண்ணிட்டே இருக்கும்பொழுது அபிஷேகம் முடிஞ்ச உடனே அங்க சொல்லுவாங்க. ஓகே, சோ எந்த டைமுக்கு முடியும்ன்றது எக்ஸாக்ட்டா யாராலுமே I think we'll keep it as 8 ma'am. கன்ஃபியூஷனே வேணாம். ஏனா நம்ம அபிஷேகம் as per ஒரிஜினல் பிரகாரம் 8 தான். I will let me complete. ஆனா அது கேட்டுட்டு நான் சொல்றேன். ஆனா ஒரு ஹிண்ட் நான் உங்களுக்கு எல்லாரும் டிவோட்டிஸ் சொல்றேன் நானு. நீங்க வந்து you please attend that அபிஷேகம் முடிஞ்சிடுதுன்னு உடனே தெர போடுவாங்க இல்லையா, இமிடியேட்டா அந்த மீட்டிங்ல இருந்து வெளியே வந்து இந்த லிங்க்ல நீங்க ஜாயின் ஆயிட்டீங்கன்னாக்கா ராதிகா மாதாஜி வந்து நரசிம்ம அவதாரத்தை பற்றி எடுத்துரைப்பாங்க. என்ன டைமிங் மாதாஜி? அது டைமிங் வந்து அதுதான் வந்து 7 மணிக்கு மேல 7:30 8 எதுக்கோ இருக்கும் டைம், நம்ம கரெக்டா தெரியாது. சோ நீங்க 5:30 மணிக்கு நீங்க வந்து பஜன்ஸ் எல்லாமே இருக்கும். சோ நீங்க அதுல ஜாயின் பண்ணிட்டு ஒரு 3-4 hours நீங்க வந்து பக்தி செலுத்துங்க இன்னைக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. போன வாரம் தான் நான் வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்தேன் அப்படிங்களா? சதாச்சார கிளாஸ்ல. அது ஆனா நிறைய ஸ்லைட்ஸ் மாதாஜி. அது நான் 3 வாரம் எடுத்தேன் நான். It is not possible to complete. So Radhika you take important slides ma. Okay, 4 மணி take the floor. ஈவினிங் 4 மணி கிளாஸ் இருக்குங்களா மாதாஜி? இதே சைத்தன்ய சரிதாமிரதம் கிளாஸ் இன்னைக்கு கேன்சல் பண்ணிருக்காங்க இல்லையா மாதாஜி? நான் வந்து 9th சாப்டர் மட்டும் நான் உங்களுக்கு ஜஸ்ட் இப்ப எப்படி வாக் த்ரூ பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி பர்பட்ஸ் மட்டும் படிச்சிடலாம் ஒரு வாட்டி. ஓகே, 4 மணிக்குங்களா? 4 மணிக்குங்களா மாதாஜி? ஓகே மாதாஜி. இதெல்லாம் கிளாஸ் ஜாயின் பண்ணனும் அவ்வளவுதான். எஸ் பொருளுரை மட்டும் டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிக்கிறோம். ஓகே, எஸ் ஒன்லி டிரான்ஸ்லேஷன். சாரி, பர்ஃபெக்ட். வாஞ்ச கல்பதாருபேஷ கிருப சிந்து பேவச்ச பतितनाम पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम